Hare Krishna. Warm welcome for today's Bhagavad Gita discussion section, Pre-Bhakti Sastri. ஓகே, நம்ம இன்னைக்கு எத்தனாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம்? ஏழாவது அத்தியாயம் இல்லையா? பக்தி யோக பிரிவுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம மனமார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாந்தி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष्णमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमः श्रीपञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तस्तोगै अभद्राणि वितनोति कृत्सताम् पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तादरं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण. ஆம். எல்லாரும் ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே हरे हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे हरे. हरे ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 ராம் हरे राम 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 हरे हरे हरे. हरे ஹரே हरे हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे हरे. हरे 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 राम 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 हरे हरे हरे. हरे ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 30 ஸ்லோகங்கள் இருக்குது.
ஓகே. அதை வந்து 5 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. முதல் 3 ஸ்லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி ஞானம். இந்த கேள்விகள் கேட்கறது பதில் வந்து கிடைக்கிறது 2 விதத்தில் இருக்குது. ஒன்று ஆரோகண முறை, இன்னொன்று அவரோகண முறை. ஆரோகண முறைன்றது வந்து மனுஷனால வந்து அஹ், கேள்வி கேட்டு பதிலை கண்டுபிடிக்கிறது. அவரோகணம் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட குரு செய்த பரம்பரை மூலயமா ஒருத்தருக்கு வந்து பதில்களை கிடைக்கிறது. ஓகேங்களா? அதை நம்ம விலாவரியா பார்க்கலாம். 4லேருந்து 12 வரையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சக்திகள் பார்க்க போகிறோம். கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் சாரமும், சக்திமானின் சக்தியாக அவர் தான் இருக்கிறார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 13லேருந்து 19 வரையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து யாரை ஏத்துக்க போறாரு, யாரை வந்து நிராகரிக்க போறார். நம்ம ஹோம்ஒர்க்குன்னு ஒரு கேள்வி கேட்டோம் பாருங்க, அது ஆன்சர் இந்த அத்தியாயத்திலே வருது. ஓகேங்களா? 4 விதமான மனிதர்கள் அவரை ஏத்துப்பாங்க, 4 விதமான மனிதர்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஓகே. 20லேருந்து 25 வரையும் தேவர்களுடைய வழிபாடுகளின் பலன் என்ன, ஏன் சில பேர் அதை செய்யறாங்கன்றத பார்க்க போறோம். யார் பக்தராக முடியும். ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த லாஸ்ட் பகுதியில வந்து இந்த இடத்துல பார்க்க போறோம். ஓகேவா? அதுக்கு பக்தர் ஆகிறதுக்கு சில தகுதிகள் வேணும் இல்லையா? முன் ஜென்ம புண்ணியங்கள் இருக்கணும், பாவம் இல்லாம இருக்கணும், உறுதியுடன் இப்ப பக்தி பண்ணிட்டு இருக்கணும். அவங்க தான் வந்து உண்மையான பக்தராக முடியும். ஓகேங்களா? இந்த பிரிவுக்குள்ள நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி அண்ட் ஞானம் பத்தி பார்க்கலாம். எப்பவுமே வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பகவத்கீதை மாத்திரம் இல்லை, கேள்விகள் பதில்கள் கொண்டது. நம்ம வாழ்க்கையில ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். காலையிலேருந்து ராத்திரி வரையும் கேள்விகள் பதில்கள் இருக்கு. பால் வாங்கிட்டு வான்னு அப்படின்னு சொல்றோம். எவ்வளோ லிட்டருன்னு கேட்குறோம். 1/2 லிட்டரா, 1/4 லிட்டரா, 1 லிட்டர் வாங்கிட்டு வரணுமா? அந்த கடைக்கு போனா கூட எவ்வளோப்பா காசுன்னு கேட்குறோம். அங்க கேள்வி இருக்கு, பதில் இருக்கு. இது மாதிரி நாள் ஃபுல்லா நம்ம நைட்டு தூங்குற வரையும், ஒரு மஸ்கிட்டோ காயில ஆன் பண்ற வரையும் எந்த கம்பெனி வாங்கியிருக்கீங்க, எந்த எவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு கேள்விகள் பதில்கள் நிறைந்தது தான் வாழ்க்கை இல்லையா? அது மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து கேட்குறாரு அர்ஜுனன். பக்குவமான கேள்விகளை கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு. அது நாமெல்லாம் வந்து நன்மை அடையணுன்றதுக்கோசம் இந்த கேள்விகளை கேட்குறாரு. அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து பரீட்சித் மகாராஜா வந்து சுதகேசவன் கிட்ட சில கேள்விகள் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த பாகவதம் தொடங்குறது பார்த்தீங்கன்னா இந்த சவுனகா ரிஷியோட தலைமையில நைமிஷாரண்ய வனத்துல வந்து நிறைய ரிஷி முனிவர்கள் வந்து கூடியிருக்காங்க. 1000 வருஷங்களா வந்து யாகங்கள் பண்ணணும். ஏன்னா இந்த ரிஷி முனிவர்களுக்கு என்ன வேலைன்னா, இந்த பரதுக்க துக்கி, ஏதாவது மனிதர்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கோசம் இந்த நன்மை என்ன பண்ண முடியும், அவங்க எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம நன்மைகள் பண்ணுவாங்க. அவங்க வந்து கேள்விகள் கேட்குறாங்க. யார்கிட்ட பார்த்தீங்கன்னா சுத கோஸ்வாமி. சுதஸ் கோஸ்வாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோமஹர்ஷனுடைய புள்ள. அவர் வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட வந்து பாகவதம் கேட்டுட்டு இருக்கார். சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜா வந்து பாம்பு கடிச்சு 7 நாள் இறக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே அவர் யமுனை நதி தட்ட ஓரத்தில் வந்துடுறார். எல்லாத்தையும் தன்னுடைய பசங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்ண நன்மை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாரு. கடவுளுடைய அனுகிரகம் படி சுகதேவர் கோஸ்வாமி வராரு. சுகதேவ் கோஸ்வாமி வந்து வியாசதேவருடைய மகன் இல்லையா? அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் அவங்க அப்பா கிட்ட இருந்தே கத்துக்கிட்டாரு. வியாசதேவர் தான் ஸ்ரீமத் பாகவதம் எழுதினாருன்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. அதே சமயத்தில் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத கோஸ்வாமி. சுத கோஸ்வாமி கிட்ட வந்து சவுனக ரிஷிகள் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கேள்வி பதில்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளும் கேள்வி கேட்கணும். பட் பக்குவமான கேள்விகள் ஒழுக்கமான விதத்தில் வந்து நம்ம கேட்கணுன்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ கேட்பதன் மூலமாக கிருஷ்ணரை முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் தாழ்ந்த ஜடசக்தி, ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம பொருட்கள், கிருஷ்ணரின் உயர்ந்த ஆன்மீக சக்தி, உயிர்வாழிகள். கிருஷ்ணரே பிரபஞ்சத்தை படைப்பவர், காப்பவர், அழிப்பவர், எங்கும் நிறைந்தவர், அனைத்தும் சாராம்சம், அனைத்தின் சாராம்சம், குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்த பண்புகளை எல்லாம் நம்ம இதுவரையும் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? யாராவது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. श्रीभगवानुवाच मय्यासक्तमनः पार्थ योगं युञ्जन्मत् आश्रयः असंशयं समग्रं यथा ज्ञास्यसि तच्छृणु। हरे कृष्ण। கிருஷ்ணா.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றி முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. ஸோ இங்க என்ன சொல்றாரு? என் மீது பற்றுதல் கொண்டு, இல்லையா, அவர் மேல நம்ம பற்றுதல் வைக்கணும். அப்புறம் வந்து என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்? என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை வந்து பயிலணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்ப வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டா, இனி உனக்கு வந்து இன்னும் நான் இப்ப சொல்ல போற விஷயத்தை விட்ட உனக்கு எதுவுமே இல்லை தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீ தெரிஞ்சுக்கிட்ட, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சமம், அதை நீ தெரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்வது எப்படி? அதுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடன் முழு உணர்வில் இருப்பதால். அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன சொல்லியிருக்காரு? கீர்த்தனேய சதாஹரி, எப்பொழுதும் அவரை வந்து நம்ம ஸ்மரணம் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவரிடம் இருந்து கேட்டல், யார்கிட்ட இருந்து? அங்கீகரிக்கப்பட்ட குரு சீர பரம்பரையில இருந்து ஆச்சாரியர்கிட்ட இருந்து கேட்கணும். பக்தி யோகம் பயிலணும். கேட்ட பிறகு அந்த பக்தியை நம்ம வாழ்க்கையில பின்பற்றணும். மனதில் அவர் மீது பற்றுதல் கொள்ளணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் உணர்வை அவர் மேல வைக்கணும். அவர் மேல வச்சாதான் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கும். ஆர்வம் இருந்ததுனால அதை வந்து பயிலவும் நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தவும் நம்மளால முடியும். அப்ப இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர் மேல நமக்கு பற்றுதல் வரும். ஸோ கிருஷ்ணரை பற்றி கேட்கறதுனால நமக்கு என்ன ஆகுது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள்லாம் போது. கிருஷ்ணர் நம்மளது வந்து என்ன ஆகுறாரு? சிறந்த நண்பர் ஆகுறாரு. ஏற்கனவே நம்ம வந்து அமைதிக்கான சூத்திரம் ஒன்று பார்த்தோம். கிருஷ்ணர் தான் நம்மளுடைய எல்லாருடைய நலம் விரும்பி, கிருஷ்ணர் தான் வந்து இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாரு, கிருஷ்ணர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அனுபவிக்கிறாரு, இல்லையா? ஸோ அவர் நம்ம நம்ப ஆகுறதுனால, நம்ம அவரை பற்றி யோசிக்கிறதுனால, நம்ம ஏன் கிருஷ்ணர் கதையை கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி கேட்க கேட்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனர்த்தங்கள், பாவங்கள்லாம் வந்து போகுது. அது போகிறதுனால நம்ம இருதயம் வந்து தூய்மை அடையுது. அப்போ இருதயம் தூய்மை அடைகிறதுனால அவரை பற்றி இன்னும் கேட்கறதுனால ஞானம் கிடைக்குது, நமக்கு திவ்ய ஞானம் கிடைக்குது. அஹ் அப்புறம் திவ்ய ஞானம் கிடைச்ச உடனே நம்மளால என்ன பண்ண முடியுது? பக்தி தொண்டுல வந்து ஸ்ரத்தையா இருக்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாற்றங்கள் அப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்? ஆட்டோமேட்டிக்கா பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் படிக்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய ரஜோகுணமும் தமோகுணமும் எல்லாத்துலயும் இருந்து விடுதலையாகி சத்வகுணத்துக்கு போறோம். சத்வகுணத்துல இருந்து இன்னும் ஒரு அடி உயர்ந்த படியான சுத்த சத்வத்துக்கு போறோம். யாருப்பா சுத்த சத்வ குணத்துல இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிரபுபாதா வந்து சுத்த சத்வ குணத்துல இருந்தாரு. அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா அகில உலகத்திலயும் போயிட்டு கிருஷ்ணரை கொடுத்துட்டு வந்தாரு. ஜடப்பற்று என்னும் கடினமான முடிச்சு அறுத்து இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டு அசம்சய சமக்ரம் அந்த நிலைக்கு எடுத்துட்டு போயிட்டு ஒருத்தனை விடுறது இந்த பக்தி. ஓகேங்களா? சோ பகவானை பார்ப்பதற்காக கேட்பதன் மூலமாக உங்களுக்கு பார்வையை மேம்படுத்தி கொள்ளுங்கள். சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய விஷயங்களை வந்து நம்ம மேம்படுத்தி பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கணும். கேட்பதற்காக நம்ம ஒதுக்கணும். கேட்டதை வந்து நம்ம புக்கை வாங்கிட்டு படிக்கணும். அப்ப என்ன ஆகுது? இன்னும் நமக்கு நல்லா மனசுல பதியுது. நமக்கு இருக்கக்கூடிய அஜ்ஞானங்கள், சந்தேகங்கள் எல்லாம் தெளிவாகுது. அப்ப என்ன பண்ண முடியும்? நம்ம உணர்ந்ததை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும். ஸோ அதுக்குதான் நம்மளுடைய டைம், எனர்ஜி யாருக்கோசம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்? கிருஷ்ணருக்கோசம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குது, புரியுது இல்லைங்களா? கேக்குது, புரியுது இல்லையா? கேக்குது மாதாஜி. புரியுது மாதாஜி. கேட்டு கேட்கறது. ஆ, ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் வக்ஷ்யாம்யசேஷதः யத் ஞாத்வா நேக பூயோன்யத் ஞாத்தவ்யம் அவிஷ்யிஷ்யதே. சோ இப்போ போன ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு? தத் ஸ்ருணு, என் கிட்ட இருந்து கேளுன்னு அப்படின்னு சொன்னார். ஓகேவா? சோ அர்ஜுனனுக்கு பக்கத்திலே வந்து கிருஷ்ணர் இருந்தாரு. அவர் சொன்னாரு, அவர் கேட்டுக்கிட்டார். இப்ப நமக்கு கிருஷ்ணர் இல்ல, பட் கிருஷ்ணர் பேசின வார்த்தைகள் இருக்கு பகவத்கீதை மூலமா. சோ நம்மளும் அவர் நமக்கு தான் சொல்லிட்டு இருக்காருன்னு அந்த பாவனையோட தத் ஸ்ருணு, எனக்கும் சொல்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அததான் வந்து நீங்க வந்து இப்போ
நம்ம பகவத்கீதை யாரா வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா வந்து ஒரு கோட்பாடு சொல்றார். அதாவது ஹரே கிருஷ்ணா, அதாவது ஸ்ருண்வதா ஸ்வாகத கிருஷ்ணா புண்ணிய கீர்த்தனः ஹிருதயந்தி ஹிருதயந்தி யஸ்தோ அபத்ர விபுனோதி சுக்ருத் சதாம். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? நான் வாங்க. சொல்லிட்டேன் மாதாஜி, சொல்லியாச்சு. இந்த ஸ்லோகம் சொல்லிட்டேனே. ஒரு நிமிஷம். இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து பிரபுபாதா வந்து ஒரு ஸ்லோகம் எடுத்து சொல்றாரு. அது என்னன்னா, நம்ம வந்து கிருஷ்ணரை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு அப்படின்றது வந்து ஆஹ் எடுத்து சொல்றார். ஸ்ருண்வதாம் ஸ்வ கத கிருஷ்ணः புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனः ஹிருதயந்தி அஸ்தோ அபத்ராணி விக்துனோதி சுக்ருத் சதாம் நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி ததா ரஜஸ்தமோ பாவக காமலோப लोभदायश्चाये चेतयेर् अनावितं स्थितं सत्त्वे प्रसीदति एवं प्रसन्न मनसो भगवद्भक्ति योगतः भगवत् तत्व विज्ञानं मुक्त संगस्य जायते बीदायते हृदय ग्रन्थिस् चिदायन्ते सर्व संशयः क्षीयन्ते चास्य कर्माणि दृष्ट एव ஏவாத் மனிஷ் ஈஸ்வரே அப்படின்னு சொல்றார். ஸோ நீங்க என்ன பண்றாரு, வேதங்கள் மூலமா வந்து நீங்க டைரக்டா வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கிருஷ்ணர் ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல இருக்காரு. அதை தான் நம்ம அந்த பிபிடியில பார்த்தோம் இல்லைங்களா? அவர் வந்து நம்மக்குள்ள இருக்கிறார். நம்ம தான் இப்போ ஸ்லைட் தெரியுது இல்ல மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஸ்லைட். ஆ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல இருக்கிறதா நம்ம அந்த ஃப்ளோ சார்ட்டை நம்ம பார்த்தோம் இங்க இல்லையா? ஸோ அந்த நிலைக்கு நம்ம உயர்த்திக்கணும். தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவுமே இல்லை. நான் வந்து இந்த பௌதிக விஷயத்தை பத்தியும் சொல்றேன், ஆன்மீக விஷயத்தை பத்தியும் சொல்றேன். ரெண்ட பத்தியும் நான் உனக்கு சொல்றேன். நீ கேளு. இத கேட்டுக்கிட்ட உனக்கு மறுபடியும் புதுசா ஒண்ணு படிக்கணும்ன்ற அவசியமும் இல்லை, தேவையும் இல்லைன்னு சொல்றார். அதாவது இப்போ சில பேர் எல்லாம் டிகிரி படிப்பாங்க, அதுக்கு அடுத்தது மாஸ்டர்ஸ் பண்ணுவாங்க, இன்னும் சில பேர் பிஹெச்டி பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா அதுல வந்து நான் தான் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அப்படி பிஹெச்டி பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரிவுல தான் வந்து சிறந்த விளங்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எம்பிபிஎஸ் படிக்கிறாரு, அதுக்கு அடுத்தது எம்டி ஒரு டிகிரி படிக்கிறாரு. இன்னும் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னா கிட்னி பத்தியோ இல்ல ஹார்ட் பத்தியோ ஸ்பெஷலிஸ்ட் ஆகிறார். ஏதோ ஒரு பிரான்ச்ல தான் சூப்பர் ஸ்பெஷலா ஆறார். ஆனா இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இதை தெரிஞ்சுக்கிட்ட உனக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லாத விஷயத்த எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா முழுமையான அறிவு இருக்கான்னு நம்ம யாருக்கிட்டயும் இல்லை. அதை நம்ம ஒத்துக்கணும். சோ இங்க வந்து முழுமையான அறிவு ஈக்குவல் டு என்னென்ன சொல்றாங்க, நாம் பார்க்கும் ஜட உலகம், அதற்கு பின்னுள் உள்ள ஆத்மா, இவை இரண்டின் மூலமும் இரண்டையும் கட்டுப்படுத்துபவர். ஓகேவா? இந்த ஜட உலகம், அதுல இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த ஆத்மா, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவரு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் வந்து முழுமையான அறிவு. பட் நம்ம என்ன நினைச்சிருக்கோம், ஸ்கூலுக்கு போனா படிச்சுட்டு காலேஜுக்கு போனா படிச்சுட்டா நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் வந்து ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்றது நமக்கு தெரியாது இல்லையா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே. சோ ஆனா இங்க வந்து கிருஷ்ணர் நமக்கு எல்லாத்தையும் உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? கிருஷ்ணர் அவரை பற்றிய ஞானத்தின் மகிமையை சொல்கிறார். ஞானம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சக்தி. அதாவது இந்த ஜீவன் பத்தியும் இந்த ஜட சக்தி பிரகிருதி ரெண்டத்தையும் சேர்ந்ததுதான் வந்து ஞானம்.
அதனுடைய மகிமைகளை தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞானம்ன்றது என்ன? ஞானம்னு ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞானம்னா நம்ம அதை வந்து பிராக்டிக்கலா செய்யணும். பகவானின் ரூபம் மற்றும் லீலைகள் அதெல்லாம் வந்து இனிமையானது இல்லையா? நம்மளுக்கு எப்படி ஸ்கூல்ல வந்து தியரி கிளாஸ், பிராக்டிக்கல் கிளாஸ் இருக்கு இல்லையா? அது மாதிரிதான் எங்கேயும் வந்து ஞானம், விஞ்ஞானம் இருக்கு. அதாவது இந்த மனுஷன் வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பான். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்டிஸ்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒண்ணு கண்டுபிடிக்கிறார். நாளைக்கு வந்து அதுல வந்து டிஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம இந்த இஸ்ரோ எல்லாம் வந்து விட்டாங்க இல்லையா ஏவுகணை, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து அது எத்தனையோ முறை ஆயிருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா பல கோடி செலவுகள் ஆயிருக்கு இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய முயற்சி வந்து அஹ், வெற்றி அடையறதுல நிறைய கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆயிருக்கு இல்லையா? அவன் அதை வந்து ஏத்துக்க மாட்டான் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில மருத்துவர்கள் வந்து சில மாத்திரைகளை கண்டுபிடிப்பாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுது, அந்த மாத்திரையை வந்து நிறுத்திடுறாங்க. ஏன்னா அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? நிறைய இடத்துல பார்க்குறோம், தடை செய்யப்பட்ட மருந்துகள்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இப்படி பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனுஷன் வந்து அறிவாளி விஞ்ஞானியா இருந்துட்டு ஏதாவது இருந்து ஒண்ணு கண்டுபிடிச்சா கூட அதுல ஒரு குறை இருக்கு இல்லையா? ஏன்னா அவன் வந்து ஒரு குறையானவன். ஏன்னா இந்த கட்டுண்ட ஆத்மா கிட்ட வந்து 4 குறைகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அஹ், தவறு செய்வான், வேற ஒருத்தங்களை ஏமாத்துவான், அவனுடைய புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. அவன் இருக்கிறது இல்லாத மாதிரி, இல்லாதது இருக்கிற மாதிரி மாயைக்குள்ள இருப்பான். இந்த 4 விதமான குறைபாடு உள்ளவன் வந்து கண்டுபிடிக்கிற விஷயம் வந்து அவனுடைய அறிவும் வந்து குறைபாடு உள்ளதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆனா கடவுள் வந்து முழுமையானவர், பரிபூர்ணமானவர். ஆர்கிட்ட இருந்து வரக்கூடிய ஞானம் வந்து முழுமையானது. அதுதான் வந்து குரு சீர பரம்பரையில வந்தது. கிருஷ்ணர் வந்து பிரம்மாக்கு சொன்னார், பிரம்மா நாரதருக்கு சொன்னார். அப்படி வந்ததுதான் வந்து அவரோகண முறை. இந்த ஞானம் வந்துதான் அவரோகண முறை. மனுஷன் கண்டுபிடிச்சு வர்றது வந்து ஆரோகண முறை. ஓகேங்களா? சோ நம்ம எதை ஃபாலோ பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அவரோகண முறையை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? கிருஷ்ணர் வந்து ரொம்ப கருணையானவர். அஹ் எல்லாருக்கும் வந்து சமமானவர் இல்லையா? பாராபட்சமற்றவர். ஓகேங்களா? இந்த 2 பாயிண்ட் முடிஞ்சிச்சா? ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகத்துக்கு போலாம். मनुष्याणां सहस्रेषु कश्चित् यतति सिद्धये यततमाम् अपि सिद्धानां कश्चिन्मां वेति तत्त्वतः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ ஒண்ணு நம்மளுடைய ஞானம் வந்து கடவுள் கிட்ட இருந்து வாங்கணும், இல்ல பக்தர்கள் கிட்ட இருந்து வாங்கணும், இல்ல அங்கீகரிக்கப்பட்ட குரு கிட்ட இருந்து வாங்கணும். வேற யார்கிட்ட இருந்து இந்த ஞானம் வாங்கக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களிலும் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். அவர் என்ன சொல்லிட்டார் பாருங்க. நம்ம ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கிளாஸே எடுத்துக்கலாம். ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய பேர் ரெஜிஸ்டர் ஆயிருப்பாங்க. நிறைய பேர் ரெஜிஸ்டர் ஆயிருப்பாங்க. அந்த அதுல பாத்தீங்கன்னா ஒரு 10% தான் ஃபர்ஸ்ட் நாள் வருவாங்க இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா வெறும் சிலரே வந்து கடைசி வரை நம்மளோட பயணிச்சிருக்காங்க. ஆமாவா இல்லையா? அது மாதிரிதான் ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். ஓகேவா? அதுல யாரோ ஆயிரத்துல ஒரு லட்சத்துல ஒருத்தன், அது மாதிரி பல லட்சத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? அதுல கூட யாரோ ஒருத்தன் தான் வந்து உண்மையா என்னை வந்து அடை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஏன்னா கிருஷ்ணர் தான் வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து யார் சொல்லியிருக்காரு? பிரம்ம பிரம்ம சமீதன சொல்லியிருக்கார் இல்லையா? அவர் வந்து பழமையானவர். அஹ் ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகம், அநாதிராதி கோவிந்த, ஆதி ஆதி முதல் கடவுள். அதான ஆதின்னா என்ன? முழுத முழு ஃபர்ஸ்ட் இல்லையா? அவர் தான். அவருக்கு முன்னாடி யாருமே இருந்தது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ அப்புறம் வந்து இந்த பக்தி பாதை தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதி ஸ்மிருதிர் புராணாதி பஞ்சராத்திர விதின் வீண அக் அக்காந்திகி
ஹரேர் பக்திர் உத்பாதையைவ கல்பதேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம வந்து பக்தி பண்ணி தான் கிருஷ்ணரை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் சங்கராச்சாரியர் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் இல்லைன்னு சொன்னா கூட அவர் வந்து இறுதி காலத்துல வந்து என்ன சொல்லிட்டு பண்ணாரு? பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் மூடமதே பஜகோவிந்தம், ஏ மூடர்களே கோவிந்தனை புகழ பாடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து என்ன பெயர் இருக்கு? ரெண்டாவது அத்தியாயத்துல பார்த்திருக்கிறோமே, பகவான். ஏன்னா அவர்கிட்ட வந்து 6 விதமான செல்வ வளங்கள் வந்து முழுமையா இருக்கு. எல்லா விதமான அழகு, அறிவு, செல்வம், சித்திகள், முக்தி, இல்லையா, பின்பற்றுபவர்கள் எல்லாமே அவர்கிட்ட வந்து முழுசா இருக்கு. அவரை விட்டு வேறு யார்கிட்டயும் வந்து எதுவுமே முழுசா இல்ல. ஒண்ணு அழகு மாத்திரம் இருக்கலாம், இல்ல ஒண்ணு செல்வம் மாத்திரம் இருக்கலாம், இல்லைன்னா அறிவு மாத்திரம் இருக்கலாம். எல்லாமே ஒன்று பெற யாருக்கிட்டையும் இருந்ததே இல்லை. அது கிருஷ்ணருக்கு மாத்திரம்தான் அந்த செல்வ வளங்கள் பொருந்தும். அனைத்திலும் மிக அபூர்வமானது வந்து பக்தி. ஓகேங்களா? சோ இந்த கேள்வி ஞானம் பார்த்துட்டோம். இப்ப ரெண்டாவது பிரிவு 4 to 12 வரை கிருஷ்ணருடைய சக்திகளை வந்து பார்க்க போறோம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. Yes, Mataji. भूमिरापो नलो वायुः खं मनो बुद्धिरेव च अहङ्कार इति यं मे भिन्ना प्रकृतिरष्टदा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யாராலையும் வந்து கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய புத்தியோ ஞானமோ இல்லையா. ஆனா அவருடைய கருணையற்ற காரணமற்ற கருணையால அவரை புரிஞ்சுக்கக்கூடியோ அவர் மேல பக்தி பண்றதுக்கோ வந்து அவரே வந்து ஆசீர்வாதம் பண்றாரு. அதுதான் அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி ந பவேத் கிரஹ்யானம் இந்திரிய சேவோன்முகேஹி ஜிவ்வாது ஸ்வயம் ஏவ ஸ்புரதி அதஹ. ஓகேவா? சோ நம்ம இந்த புலன்களை கொண்டு அவர் மேல பக்தி பண்றவே முடியாதுன்னு சொல்லிட்டார். அவருடைய கருணையினாலதான் அவர் மேல வந்து பக்தி பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்றாரு. பூமி ரபோ நல வாயு கம்மனோ புத்தி ஏவச்ச. இதாவது பூமி நல அப்பான பஞ்சபூதங்களை வந்து குறிக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து நம்ம ஸ்தூல உடம்ப வந்து உண்டாக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுக்குள்ள இருக்க சூக்ஷ்ம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா 3 விஷயங்கள் ஆனது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மனசு, புத்தி, அகங்காரம். ஓகேவா? இந்த 8ம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்துச்சு? கடவுளோட பிரிந்த ஜட சக்திகள். ஓகேவா? கடவுள் கிட்ட வந்து பிரிஞ்ச ஜட சக்திகள் தான் இது. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சூக்ஷ்ம உடம்பாகவும் சரி, ஸ்தூல உடம்பாகவும் சரி, கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லாம் தெரியும். அதாவது விஷ்ணோஸ்து த்ரிணி ரூபாணி புருஷாக்கி அனி அதோ விதுகு ஏகாந்தோ மகாதக ஷஷ்டிர் திவித்யம் त्व அந்த சம்ஸ்திதம் திருத்தியம் சர்வபூதஸ்தம் தானி நத்வா விமுச்சதே. ஸோ அவர்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம அவதாரங்கள்ல பார்க்கும்போது புருஷ அவதாரங்கள் 3 பேர் இருக்காங்க. காரணோதக ஸ்ரீ விஷ்ணு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகத்தத்துவ இந்த இந்த ஒன்று நம்ம வந்து இட்லி செய்யணும்னு நம்ம என்ன பண்ணணும்? அரிசி, உளுத்தம் பருப்பு, தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து தண்ணியில நிலைய வச்சு ஆட்டி அந்த மாவை வந்து ஃபெர்மெண்டேஷன் அலோ பண்ணுவோம் இல்லைங்களா? புளிக்க வைப்போம். புளிக்க வச்சுட்டு அடுத்த நாள் செய்வோம் இல்லையா? இந்த ப்ராசஸ். அது மாதிரி இந்த உலகத்தை படைக்கணும்னா கூட சில மூலப்பொருட்கள் தேவை. அந்த மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காரணோதக சாயி விஷ்ணு தன்னுடைய பார்வையினால பார்த்து அந்த மகத்தத்துவத்தை வந்து உருவாக்குறாரு. ஓகேங்களா? ம். அதே கிருஷ்ணன். சோ எல்லாத்தையும் உருவாக்குறது அவர்தான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் இல்லாம வேற எதுவுமே இல்ல. அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணு இருக்காரு. அவர் கர்ப்போதக கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து பல பல லட்சக்கணக்கான ஜீவராசிகள் இருக்காங்க. ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஷீரோதக சாயி விஷ்ணு பரமாத்மாவா இருக்கிறாரு. இந்த 3 விஷ்ணுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இங்க இந்த ஜட சக்தியும் அவர்தான், உயர்ந்த சக்தியும் அவர்தான், ஆத்மாவாகிய இந்த மார்ஜினல் எனர்ஜி தடஸ்த சக்தி அவரும் அது அவருக்கு அந்த சக்தி கூட அவராதான் இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. இந்த பாயிண்ட்ஸ் புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji.
ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ். ம், புரியுதுங்க மாதாஜி. ம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படி. परेयम् इतस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूता महाबाहो ययेदं धार्यते जगत्. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம மூன்று சக்திகள் சொல்லணும். அதாவது ம், தமிழ்ல டக்குன்னு தமிழ் மறந்து போயிடுது. பிரிந்த ஜட சக்தி, அதாவது தாழ்ந்த சக்தி ஒண்ணு, அது இன்ஃபீரியர் எனர்ஜி. உயர்ந்த சக்தி வந்து சுப்பீரியர் எனர்ஜி. ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மார்ஜினல் தடஸ்த சக்தி. ஓகேங்களா? அது இருக்கு. இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த சக்தியை சார்ந்தது. இந்த பூ உலகத்துல இருக்குது. இந்த உடலுக்குள்ளதான் இந்த ஜீவாத்மா இருக்கு. ஆனா இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா கடவுளோட உயர்ந்த சக்தி. பட் பார்த்தா இங்கதான் இருக்கு. இல்ல எப்படி வந்து சேத்துக்குள்ள வந்து செந்தாமரை மலைக்குதோ, இந்த ஜட உடல்ல வந்து ஜீவாத்மா இருக்கு. ஆனா அந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா தாழ்ந்த சக்தியில இருக்கனால அது தாழ்ந்ததல்ல, அது உயர்ந்த சக்தி, கடவுளுடைய உயர்ந்த சக்தின்னு சொல்றாங்க. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இந்த தாழ்ந்த ஜட இயற்கை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மக்களை அது உள்ளடக்கியதாகும். ஓகேங்களா? உய் உயர் சக்தி, இந்த ஆன்மீகம் வந்து உயர் சக்தி. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையை தனது சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவன். ஓகேவா? இந்த உடலை வந்து ஒரு ஆத்மா வந்து யூஸ் பண்ணுது. குணத்தின் அடிப்படையில் ஒன்று அளவில் வேறுபட்டது. அது தடஸ்த நிலை சக்தி எனப்படும். இப்ப புரிஞ்சிச்சுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஸ்தூல விஷயம், சூக்ஷ்மம், ஆத்மா. நம்ம உடம்புன்னு எடுத்துக்கிட்ட இது எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஸ்தூல உடம்பு இருக்கு, சூக்ஷ்ம உடம்பு இருக்கு, ஆத்மா. இந்த ஆத்மா கூடயே பரமாத்மாவும் இருக்கிறாரு. எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் வந்து கிருஷ்ணர் தான். அவர் இல்லாம எதுவுமே இல்லை. சக்தி வந்து பாத்தீங்கன்னா சக்திமான் கிட்ட தான் வரும். அது மாதிரி சக்திகள் சக்திமானால் எப்போதும் கட்டுப்படுத்தப்படுபவை. எனவே உயிர்வாழிகள் எப்போதும் பகவானால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடையாது. சோ இவர் இந்த சக்தி உலகத்தை வந்து படைக்கும் போது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா துர்கா தேவி. ஓகேவா? அதாவது இது எல்லாத்தையும், இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து சக்தி யார் கையில கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா காளி, துர்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பார்வதின்னு. அவங்க கையில தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவங்களும் சிவனும் தான் இந்த உலகத்தை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. பட் நேரடியா வந்து கடவுள் வந்து இந்த ஜட பொருளோட சம்பந்தம் இல்லைன்றது நம்ம நல்லா மனசுல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவர் தான் இதெல்லாம் படைச்சாரு. பட் அவருக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி ஒரு ஒரு பெரிய கம்பெனியோட ஓனர் வந்து அவர் வந்து ஆபீஸுக்கு வரணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அந்த ஆபீஸ அமைச்சது அவர்தான். எந்த ரூம்ல என்ன வேலை நடந்துட்டு இருக்குது, யாருக்கு எந்த ரூம எந்த சேர் அலாட் பண்ணிருக்காருன்னு அவருக்கு தெரியும் இல்லையா? அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே அந்த மூலை முடுக்குல எந்த கம்பெனில என்னெல்லாம் வேலை நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். ஆமாவா இல்லையா? ஆமா. இல்லையா? அது மாதிரிதான் கடவுள் வந்து இதை சிருஷ்டி பண்ணார். நம்ம நினைக்கிறோம் அவருக்கு என்னப்பா தெரிய போகுதுன்னு. எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணவர் அவர்தான். அவருக்கு எல்லாமே தெரியும். ஓகேங்களா? அவர் நேரடியா வரணும்னு அவசியமே இல்லை. அவருக்கும் இந்த ஜட உலகுக்கும் நேரடி சம்பந்தம் இல்லவே இல்லை. நடுவுல யார் இருக்காங்க? சக்தி தேவி இருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆணையால தான் வேலை செய்யறாங்க. ஓகேவா? அவங்களும் சுயமா வந்து வேலை செய்யல. அவர் என்ன சொல்றாரோ அததான் வேலை செய்யறோம். எப்படி வந்து இந்த ஆபீஸ்ல வந்து மேனேஜர் வந்து சில ரூல்ஸ் எடுத்துட்டு வருவாரு. அவர் சொந்தமா கொடுக்க மாட்டாரு. ஏன்னா முதலாளி கொடுத்திருப்பாரு, அதை வந்து அந்த மேனேஜர் வந்து செய்யறாரு இல்லையா? யாரு ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாரு. அது மாதிரிதான் இந்த இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெயில் மாதிரி. நம்ம எல்லாம் வந்து அதுக்குள்ள இருக்க கைதி மாதிரி. ஓகேங்களா? மாயாதேவிக்குள்ள நம்ம கைதியா இருக்கோம். இந்த ஜெயில இருந்து வெளியே வரணும், அதுக்கு பக்தி பண்ணணும். ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து பிரபுபாதா ஒரு ஸ்லோகத்தை கோட் பண்ணியிருக்காரு. அப் அப்ரிமித துருவஸ் தானபிருதோ யதி சர்வகதஸ் தாரிம் ந சஷ்யாதேதி நியமோ துருவ நேத்ரார்த்த அஜானி ச யன்மாயம் தத் அவிமுச்சத்யே முச்ச
நீயந்தேர் பாவேர் ஷமாம் அனுஜானதம் யத் அமதம் மத் மத துஸ்தயா. அதாவது கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் வந்து அணு ஆத்மா, நம்மளுடைய அறிவு வந்து ரொம்ப கம்மியானது. அவர் வந்து பாத்தீங்கன்னா விபு ஆத்மா, அவர் எல்லையற்றவர், எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கிறார். ஓகேவா? அவர் வந்து சச்சித் ஆனந்தம். ஓகேவா? அவருக்கு சமமா என்னைக்குமே ஆக முடியாது. நம்ம வந்து நம்ம மறதி இருக்கு. நமக்கும் கடவுளுக்கு இருக்கக்கூடிய உறவை நம்ம மறந்துட்டோம். மறந்துட்டனாலதான் நம்ம இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. एतत् योनीनि भूतानि सर्वाणीत्युपधारय अहं कृष्णस्य जगतः प्रभव प्रलयस्तदा। हरे कृष्ण। படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கைக்கு சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இங்க ரெண்டு சக்தி, உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தின்னு சொல்றோம். அது ரெண்டுமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆதியும் அந்தமும் நானாதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலுக்கு வந்து மாற்றங்கள் இருக்கு. அதாவது ஒரு குழந்தை பிறக்குது, கொஞ்ச நாள் சும்மா இருக்குது, வளருது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாலிப வயசு வருது, அப்புறம் இனப்பிருத்தி செய்து, அப்புறம் உடல் சுருங்குது, அப்புறம் மறைஞ்சு போகுது. ஆனா இதே ஆத்மா, அந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் இருக்கிறதே இல்லை. இல்லையா? சோ மாறாதது ஆத்மா ஒண்ணுதான். ஓகே. சோ நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பொருட்களால ஆனது. இதுக்குள்ள ஆத்மா இருக்குது. இந்த பொருட்களான ஆன உடல் வந்து அழியக்கூடியது. ஆனா ஆத்மா வந்து நித்தியமானது. ஏன்னா அது கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்குது. அது சச்சித் ஆனந்தம். அது கடவுள்கிட்ட ஒரு அங்கத்துணுக்கு, நித்திய சேவகன்ற பாயிண்ட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இத வந்துதான் கத உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. நித்யோ நித்யானா சேத்தனா சேத்தனம். ஏன்னா எல்லா காரணத்துக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர்தான் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணன். मत्त परतरं नान्यत् किञ्चिन् अस्ति धनञ्जय। मयि सर्वम् इदं प्रोतं सूत्रे मणिगणा इव। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. செல்வத்தை வெல்வேனோ, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னை சார்ந்து உள்ளது. என்ன சொல்றாங்க? எல்லாமே என்னதான் சார்ந்து இருக்குது. மத்த பரதரம் நானியத் கிஞ்சித் ஸ்ரீ. ஓகே. தனஞ்சயன்னா செல்வத்தை வென்றவன். ஏன்னா அர்ஜுனன் ஒரு முறை அவங்க அண்ணன் தான் யுதிஷ்ட மகாராஜுக்கு செல்வம் வேணும்னு போது அவர் தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பார். அதனாலதான் அர்ஜுனனுக்கு வந்து தனஞ்சயான் அப்படின்னு சொல்றாரு. மயி சர்வ மிதாம் புரோக்தம் சூத்திர மணிகணா இவா. எல்லாமே என்னதான் சார்ந்து இருக்குப்பா அப்படின்றார். இங்க வந்து பிரபுபத ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா ஒரு மணி மாலை, முத்து மாலை நம்ம பாக்குறோம் இல்லையா? பாக்குறதுக்கு முத்துக்கள் தான் தெரியுது. இந்த முத்துக்கள்லாம் எப்படிப்பா கோர்த்து இருக்குதுன்னு அதுக்கு என்ன இருக்கும்? அது ஒரு நூலால, ஒரு நைலான் கயிறாலும் கோக்கப்பட்டிருப்பாங்க. நமக்கு என்ன தெரியாது அங்க? அந்த கயிறு தெரியாது இல்லையா? அந்த கயிறு தெரியலன்றதுனால அந்த மணிமாலை கயிறால ஆனது இல்லைன்னு சொல்ல முடியுமா? கயிறு இருந்ததுனாலதான் பல மணிகளை கோர்த்து அது மாலையா பண்ணப்பட்டாங்க. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ நம்ம வந்து நம்ம கண்ணுல வந்து அந்த கயிறு தெரியலன்றதுனால கயிறு இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் படைச்சவர் கிருஷ்ணர். ஆனா நம்மளால வந்து யாரை பார்க்க முடியல? கிருஷ்ணரா? கிருஷ்ணரை பார்க்க முடியல. பார்க்க முடியலன்றதுனால இதை வந்து கிருஷ்ணர் படைக்கலப்பான்னு சொல்ல முடியுமா நம்மளால? முடியாது. முடியாது இல்லையா? அததான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா மூலமா இருக்கிறாரு. ஓகேவா? கிருஷ்ண ஆனா இந்த ரெண்டு சக்திகளை விட உயர்ந்தவர் அவர்தான். ஓகேவா? படைப்புக்கும் சரி, அழிவுக்கும் சரி, காக்கிறதுக்கும் காரணமா அவர்தான் இருக்கிறாரு. ஓகேவா? ம். ஹரே கிருஷ்ணா. यो गन्धे पृथिव्यां च
तेजस्मि विभावसो जीवनं सर्वभूतेषु तपश्चास्मि तपस्विषु. சோ இங்க என்ன சொல்றாரு? மாதாஜி நிலத்தின் 8 படிக்கல, 8 படிக்கிறதுக்கு இருக்கு. ரசோகம் அம்சம், ரசோகம் படிக்கல மாதாஜி, 8 படிக்கணும். படிச்சுட்டுமா? படிங்க, அதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். रसोऽहम् अप्सु कौन्तेय प्रभास्मि शशि सूर्ययोः प्रणव सर्ववेदेषु शब्दके पौरुषं नृषु. ஓகே. ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அழகானவர், வழிபடத்தக்கவர். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுக்கு சின்னதாகவும் இருக்காரு, பெருசுக்கு பெருசாகவும் இருக்காரு. அவர் வந்து மரத்துலயும் இருக்கிறாரு, எல்லா இடத்துலயும் வந்து அவர் பரவி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான சக்திகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பிரம்மாவே சொல்றார். அவர் தான் அனாதி ராதிர் கோவிந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கிருஷ்ணர் வந்து எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார்ன்றதை பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் சாராம்சம் அவரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ குந்தியின் மகனே, நானே நீரியின் சுவை, ரசோகம் அப்படின்னு சொல்றாரு இல்ல. நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்களின் திறமையாகவும் இருப்பது நானே. சோ இந்த எல்லா விஷயமும் அவராதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இங்க. ஓகேவா? அதாவது இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம். நீரின் சுவை, வேத மந்திரங்களில் என்னவா இருக்காரு? ஓம். ஓம் மாதாஜி. ஆ, மனிதர்களின் திறமையா இருக்கிறாரு. ஆகாயத்தில் என்னவா இருக்கிறாரு? சப்தமா இருக்கிறாங்க. சூரிய ஒளியில் என்னவா இருக்கிறாரு? வெளிச்சம். வெளிச்சம். சூப்பர். சோ எல்லாமே அவரா தான் இருக்காரு. சோ இவர் இல்லாம ஏதாவது நம்மளால அனுபவிக்க முடியுதா? முடியாது. இல்லையா? இல்ல, சோ அப்படி இருக்கும்போது நம்மள எல்லா சூழ்நிலையும் அவரால் நம்ம நினைச்சுக்க முடியுமா, முடியாதா? முடியும் மாதாஜி. இல்லையா? நம்ம தண்ணி குடிக்கும்போது அந்த டேஸ்ட் அவரா தான் இருக்காரு. அப்ப நம்ம கிருஷ்ணரை நினைக்கலாம். இல்லையா? என்னடா 24 மணி நேரம் கிருஷ்ணரை நான் நினைச்சிட்டு இருந்தேன்னா சில பேர் கேள்வி கேட்கலாம். அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு. இப்ப இதை வச்சு அப்ளை பண்ணுங்க. நம்ம தண்ணி குடிக்கும்போது அவன் ஓ இந்த சுவை வந்து அவருப்பா. அப்பா நான் காலையில நடந்து போறேன், சூரியன் சுருக்குன்னு வெயில் படுது, ஓ இந்த வெளிச்சமும் அவர்தான். இல்லையா? இந்த அது மாதிரி நம்ம ஒருத்தங்களை மீட் பண்றோம், நம்மளோட ரொம்ப நல்ல திறமையா இருக்காங்க, இல்ல நமக்கே ஒரு விஷயத்துல ரொம்ப திறமையா இருக்கிறோம். அப்ப அந்த திறமையும் அவரா தான் இருக்காருன்றதை நம்மள அவரை நினைக்க முடியுமா, முடியாதா? முடியும் மாதாஜி. நினைக்க முடியும். யா. ஓகே. நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே, உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோர்களின் தவமும் நானே. சோ இங்க என்ன சொல்றாரு? இந்த மண் வாசனை நம்ம வந்து உணர்ந்திருப்போம். மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மண் வாசனை வரும் இல்லையா? அப்போ அந்த நிலத்துக்கு ஒரு நறுமணமும் அவர்தான். நெருப்புல வரக்கூடிய வெப்பமும் வெளிச்சமும் அவராதான் இருக்காங்க. எல்லா உயிரினங்களுக்கும் உயிரும் அவராதான் இருக்கிறாரு. தவம் புரிவோர்களின் தவமும் நானே. சோ இது மாதிரி எல்லா விஷயத்திலும் நம்ம கிருஷ்ணரை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வராது? யாரு மேலயுமே பொறாமன்றதே வராது. ஆமாவா, இல்லையா? வராது. ஆமா மாதாஜி. உயிராவ இருக்கிறார் இல்லையா? அதேதான் மறுபடியும் இந்த சைட்ல பாக்குறோம். அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். படிங்க மாதாஜி. மாதாஜி 10th நான் படிக்கிறேன், இது 7th போட்டிருக்கேன். 10th. ஓகே. பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திம் புத்தர் புத்திமதாமஸ்மி தேஜஸ்தேஜஸ்வின் நாம் அகம். ஹரே பிரதாத்மகமே, கிருஷ்ண. எல்லா உயிர்களின் மூல விதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக. சார் என்ன சொல்றாரு? எல்லா உயிர்களின் மூல விதை நான் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு ஸ்லோகத்துல? அகம் பீஜ பிதான் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? பீஜான்னு என்ன? விதை. இல்லையா? விதை கொடுக்கும் தந்தை நான் தான்ப்பான்னு சொல்றார். புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளினுடைய பலமும் நானா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 84 லட்சம் உயிர் வாழினங்கள் இருக்கு.
அதாவது நீர் உயிர் வாழின, அப்புறம் வந்து நடப்பன, பரப்பன, மிருகங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள், அப்புறம் வந்து மனிதர்கள். ஓகேங்களா? மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் தான் இருக்காங்க. அதுல வந்து ரெண்டு பிரிவா படிக்கிறாங்க, ஆரியன் அண்ட் நான் ஆரியன்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் மூலவிதை அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். யதோவா ஹிமானி பூதானி ஜாயந்தே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டு. பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப. பரதர்களின் தலைவா அர்ஜுனா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலமும் நானே. ஓகேவா? தர்மத்தின் கொள்கைக்கு விரோதமான காமமும் நானே. சோ எல்லாமும் நான் தான். நீங்க சொல்லிடுறாரு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாரு? காமமும் பற்றும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே சொல்லிட்டாரு. அதற்கு எதிர்மறையா இருக்கு பாருங்க. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும். ஓகேவா? எதிர்மறையா இல்ல, அதுக்கு ஃபேவரபிளா இருக்கு. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. சோ அப்ப என்ன பண்றாரு? எல்லாமும் அவதான் இருக்கிறார். ஓகேங்களா? ஆஹ் அ- அங்கீகரிக்கப்பட்ட கல்யாணம். கல்யாணம் எதுக்கு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமுதாயத்தை சீரோட எடுத்துட்டு போறதுக்கும், ஒருத்தருடைய உணர்வுகள் வந்து தவறா எடுத்துட்டு போக கூடாது, காமத்துல வந்து தவறா விழக்கூடாதுன்றதுக்கோசம் தான் இது வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கல்யாணம் பண்ணிட்டும் அவங்க வந்து ரெகுலேட்டட் செக்ஷுவல் லைஃப் வச்சுக்கணும். ஓகேங்களா? அது கூட அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளை ஈன்றெடுக்கிறதுக்கு தான் வந்து அந்த விஷயம்ன்றத வந்து சொல்றார். என்ன மாதிரி குழந்தை ஈன்றெடுக்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வோடு இருக்க குழந்தைகளை வந்து தான் ஒருத்தங்க வந்து ஈன்றெடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அப்ப பிரபுபதா என்ன சொல்றாரு? வேதங்கள்ல என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்த தாய் தந்தைகள் தன்னுடைய பிள்ளைகளை வந்து கிருஷ்ணா உணர்வுல எடுத்துட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட பெற்றோர்கள் வந்து ஒரு குழந்தையே பெற்றிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ ஒருத்தருடைய தலையாய கடமை என்னன்னா, குழந்தைங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். ஓகேங்களா? கிருஷ்ணர் அனைத்திற்கு மூலம் மட்டுமல்ல, அனைத்திற்கு காரணமும் மற்றும் அடிப்படை. அவரே எல்லாவற்றிற்கும் சாராம்சம். இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா அவதாரங்கள் இருக்கு. நம்ம பேசின புருஷ அவதாரம், லீல அவதாரத்துல பார்த்தீங்கன்னா வராகர், நரசிம்மர், பரசுராமர், ராமர், வாமன, எல்லா அவதாரங்கள், ரிஷி முனிகள், பலராமர், இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு, புத்தா, எல்லாமே கல்கி, எல்லாமே இதெல்லாம் யார்கிட்ட இருந்து வருது? மேல ஒன்னே ஒண்ணு இருக்காரு. யார் அவரு? கிருஷ்ணா. இல்லையா? அவர் ஸ்வயம் ரூபம். அவர்கிட்ட இருந்தா இது எல்லாமே விரிவங்கமாயிருக்குது. அவர்தான் எல்லாத்துக்கும் வந்து மூல காரணம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि. हरे कृष्ण. சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. மாறாக அவை எனக்குள் அடக்கம். என்ன சொன்னார் இவரு? கிருஷ்ணர் வந்து சுதந்திரமானவர். எதுவுமே இந்த ஜட உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு: ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். அவர் இந்த உலகத்தையே எல்லாத்தையும் படைச்சாரு. பட் இதனால அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஓகேவா? பட் இது எல்லாமே அவருக்குள்ளதான் அடங்கி இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து நிர்குணா. ஓகே, அதாவது இந்த 3 வார்த்தைகள் புரிஞ்சுக்கணும். குணாதீன், குணாதித், குணாஷிஷ். ஓகேவா? குணாதீன் இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டவர்கள் மனிதர்கள். ஓகேவா? குணாதீத் இதை வந்து கண்ட்ரோல் பண்ற, இந்த தமோ குணத்துல இருந்து கண்ட்ரோல் பண்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அழிக்கக்கூடிய கடவுள் சிவன். ஓகேவா? இது எல்லாத்தையும் கொடுத்து மெயின்டைன் பண்ணுன்னு சொல்லிட்டு சக்தி தேவி, துர்கா தேவிக்கு சக்தியை கொடுத்து அனுப்புறாரு விஷ்ணு. குணங்கள் நம்மை கட்டுப்படுத்துகின்றன. கிருஷ்ணர் குணங்களை கட்டுப்படுத்துகிறார். குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட வேண்டுமானால் கிருஷ்ணரிடம் தஞ்சம் புகழ வேண்டும். நம்மளால வந்து இதெல்லாம் வந்து
அந்த மூன்று குணங்களை கடந்து வர முடியுமான்னா கண்டிப்பா முடியவே முடியாது. ஓகேங்களா? ஆனா கிருஷ்ணர் கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து கடக்க முடியும். ஓகேங்களா? எப்படி ஒரு பெருங்கடலை நம்மளா நீந்தி போக முடியாது, ஒருத்தருடைய துணை தேவை. அது மாதிரி இந்த மூன்று குணங்கள்ல வந்து கடந்து போனோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா மாயையால கட்டுப்படுகிறோம். ஆனா மாயையை வந்து கட்டுப்படுத்துபவர் யாரு? கிருஷ்ணர். ஓகே. மூணாவது பிரிவுக்குள்ள போலாம். கிருஷ்ணருடைய சக்திகள் இவ்வளவு நேரம் பார்த்தோம், எல்லாமே அவரா தான் இருக்கார். தாழ்ந்த சக்தி, உயர்ந்த சக்தி, இங்க இருக்கக்கூடிய பொருட்கள், திறமைகள் எல்லாமே அவரா இருக்காருன்றதை பார்த்தோம். கிருஷ்ணரை ஏற்பது அல்லது நிராகரிப்பது 13ல இருந்து 19 வரையும் பார்க்க போறோம். निर्गुणमयैर्भावते येऽपि सर्वम् इदं जगत् मोहितं न विजानाति मामेभ्यः परम् अव्ययम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. சோ நம்ம கலங்கமற்று இருக்கிறதுனால இந்த மூன்று குணங்களை வந்து மிக்ஸ்ல ஏதோ ஒரு இருந்துட்டே இருக்கிறோம். அதனால அவரை வந்து ஃபுல்லா வந்து தெரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஏன் சில மக்கள் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வதில்லை? ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மயக்கத்துல இருக்காங்க. ஓகேவா? முக்குணங்களில் தாக்குதலா இருக்கிறதுனால அவங்களால புரிஞ்சுக்க முடியறது இல்ல, ஒரு காரணம். இன்னொன்னு என்ன நினைக்கிறாங்க, நான் இந்த உடல் பான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுறாங்க, அவங்க ஆத்மான்ற ரியலைசேஷன் அவங்களுக்கு இல்ல. கிருஷ்ணர் அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா கிருஷ்ணர் கூட இந்த மூன்று குணங்களால ஆதிக்கத்தால இருக்கிறாரு அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் வந்து இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிர்குணமா இருக்கான்றதை அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் அவங்களுக்கு என்னன்னா கிருஷ்ணரை பார்த்து பொறாமை. இந்த குணங்கள் இருக்கனால அவங்கள வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியறதில்ல. ஆனா கிருஷ்ணருடைய உண்மையான நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் நிர்குணா, அவர் எல்லை இல்லாதவர், சச்சித் ஆனந்தம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து दैवैर्हेषा गुणमयी मम माया दुरत्यय माम् एव ये प्रबध्यन्ते मायाम् एतां तरन्ति ते। हरे कृष्ण। அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வர்ணாசிரம சங்கம் இருக்கு இல்லையா, 4 வர்ணங்கள். அந்த வர்ணங்கள் பாத்தீங்கன்னா பிராமணன், சத்திரியன், வைஷ்யா, சூத்ரன். இவங்களுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குணத்துல இருக்காங்க இல்லையா. அதுதான் வந்து த்ரீ பேர் குணம். சத்வ குணத்துல இருக்கிறது வந்து பிராமணர்கள், ரஜோ குணத்துல இருக்கிறது வந்து சத்திரியர்கள், வைசியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குணத்தோட கலவையோட இருப்பாங்க. சூத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறியாமையில இருக்காங்க, தமஸ் குணத்துல இருக்கிறாங்க. சோ இந்த மூன்று குணங்கத்திலயும் வந்து இருக்கிறவங்க அவங்க. இந்த சூத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட விலங்குகள் மாதிரி இருப்பாங்க. ஓகேவா? சோ சோ இதுல எந்த நிலையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கைன்றது வந்து தற்காலிகமானது. ஓகேவா? சோ இந்த தற்காலிகமான வாழ்க்கைய வந்து நம்ம இன்னும் மாயைக்குள்ள வாழாம, நான் வந்து இன்னும் என்ன நினைச்சுக்கிறாங்க ஜனங்க வந்து, நான் அமெரிக்கன், நீ இந்தியன், நீ ரஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவுல வந்து பிரச்சனை நடக்குது. நாட்டளவுல வந்து என்ன நடக்குது, நான் வந்து நான் இந்த ஊருக்காரன்பா, நீ அந்த ஊருக்காரன்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு நடக்குது. அதே ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே பாத்தீங்கன்னா நான் இந்த ஜாதிக்காரன், நீ அந்த ஜாதிக்காரன் சொல்லிட்டு ஒரு பிரச்சனை நடக்குது. ஆமாவா இல்லையா? ஒவ்வொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. பட் இதுல இருந்து எல்லாம் நம்ம வெளியே வரணும். கிருஷ்ணர் தான் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இந்த பலதரப்பட்ட ஜீவராசிகள் எல்லாம் வந்து அவரால் தான் படைக்கப்பட்டதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ ஜட இயற்கையின் முக்குணங்களால் முக்குணங்களான எப்படி எனது இந்த ஸ்லோகம் படிச்சாச்சு. அஹ், இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அவர் என்ன சொல்றாரு பாருப்பா, நீயா முயற்சி பண்ணா உன்னால முடியாது, நீ என்கிட்ட சரணடைஞ்சிரு. ஏன்னா மாயாதேவி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் முன்னாடி நிக்காதுங்களாம். ஏன்னா ஒரு முதுக காமி தான் நிக்குமா. அவங்களுக்கு வந்து வெக்கம் இருக்குமா. அவங்க நின்னு ஃபேஸ் பண்ற அளவுக்கு தைரியம் இருக்காங்களா மாயாதேவிக்கு. ஓகே. இதனால் நீ அவர்கிட்ட போனேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கிருஷ்ணர் கிட்ட போனா இந்த குணங்களை வந்து நம்ம கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பகவானின் சக்தி வந்து நித்தியமானது. ஏ-
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜீவனும் பகவானின் சக்தி தான். ஓகேங்களா? ஜீவனுடைய சுய முயற்சியால் நம்மளால வெல்ல முடியாது. கடவுளுடைய விருப்பத்தால நம்ம இந்த குணங்களை வந்து வெல்ல முடியலாம். ஓகேங்களா? சோ தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கைகள் வந்து கட்டுப்பட்டுச்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சங்கிலியால கட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தர் வந்து அந்த பூட்டு உடைக்கணும் இல்லையா? அதே கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சா அதை வந்து ஈஸியா அவுத்துட்டு நம்ம சுதந்திரமா வாழலாம். கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிய நிதியான ஆன்மீக குரு மட்டும் கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். சோ ஒண்ணு டைரக்டா கிருஷ்ணர் வந்து விடுவிக்கணும். இல்லைன்னா அவர் என்ன பண்றாரு? அவருடைய பிரதிநிதியை அனுப்புறார் இல்லையா? சோ ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா இல்லையா? அவர் வந்து ஃப்ரீயா இருக்கார். அவர் கை வந்து எதாலும் கட்டுப்பட்டு இல்ல. கயிறு போட்டு கயிறுல வந்து கட்டுப்பட்டு இல்ல. அதனால அவர் வந்து என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்கோம், நம்மள வந்து விடுவிக்க முடியும். ஓகேங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா துஷ்டர்கள் எப்போதும் சரணடைய மாட்டார்கள், நல்லோர்கள் சரணடைவார்கள். அதாவது இந்த ஆஹ் 4 விதமான மனிதர்கள் வந்து சரணடைய போறாங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நித்திய பந்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நித்திய பந்தான்னா கடவுள்கிட்ட கட்டுண்ட ஆத்மாக்கள். முக்தி பெற்ற ஆத்மாக்களை என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா நித்திய சித்தாஸ். ஓகே. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாயாம் தூ பிரகிருதிம் வித்யான் மாயினாம் தூ மகேஸ்வரம். இந்த மாயை வந்து பாத்தீங்கன்னா அதுவும் தற்காலிகமானதுதான். பட் கடவுள் கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்தான் வந்து உண்மையான கட்டுப்பாளர், சுப்ரீம் கண்ட்ரோலர், மகேஸ்வரஹா. அவரை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? எப்பவுமே கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? என்கிட்ட வந்து சரணடை அப்படின்னு தான் சொல்றார். ஓகேவா? ஓகே. முக்தி பிரதாத சர்வேஷம் விஷ்ணுர் ஏவனா சம்சயக. இது யார் சொல்றாரு? முக்தி பிரதா பிரதாத சர்வேஷாம் விஷ்ணுர் ஏவனா சம்சயக. சிவனே சொல்றார். உனக்கு வந்து முக்தி வேணுமா? யார்கிட்டயும் கேட்காத, பிரம்மா கிட்ட கேட்காத, சிவன் கிட்ட கேட்காத, நீ போயிட்டு விஷ்ணு கிட்ட கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சிவனே சொல்றார். ஓகே. ஆ அடுத்த ஸ்லோகம். न मां न मां दुष्कृतिनो मूढाः प्रबध्यन्ते नराधमाः मायया आसुरं भावम् आश्रिताः. हरे कृष्ण. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் பத்தி சொல்றாங்க. சற்றும் அறிவற்ற மூடர்களும், மனிதர்களில் கடைநிலையோரும், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும், அசுரர்களின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஓகே. யார் யாரு? மூடா, புத்தியே இல்லாதவன். நரதாமா, மனுஷர் கடைநிலையில இருக்கிறவன். மாயையா அப்ருத ஞானா, மாயையால அறிவு கவரப்பட்டவர்கள். ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதக, நாத்திகர்கள். இந்த 4 பேரும் கடவுள்கிட்ட வரவே மாட்டாங்க. பட் பட்டப்படிப்பு, சமூக அந்தஸ்து ஆகியவை பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு உத்தரவாதம் அளிப்பதில்லை. அதற்கு ஒருவர் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். இதெல்லாம் உதவாதுன்னு சொல்றாங்க. இந்த ஊர்ல இருக்க அந்தஸ்து, பட்டப்படிப்பு, செல்வம் எதுவுமே எதுக்கு உதவாது? பக்திக்கு உதவாது இல்லையா? நம்ம கிருஷ்ணர் கிட்ட தஞ்சம் எடுக்கணும். எடுக்கலாமா? எடுத்துக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ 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 இந்த ஞானம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ணர் தான் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. அவர்கிட்ட போனாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். முக்தி முக்தி கிடைக்கும். கிடைக்கும். முக்தி வந்து ஈஸியா கொடுத்துடுவாரு. ஆனா பக்தியை வந்து கொடுக்க மாட்டாரு கிருஷ்ணர். ஏன்னா பக்தி கொடுத்தா அந்த பக்தருடைய இருதயத்துல அவர் போயிடுவாரு இல்லையா? அப்போ அவர் சொல்ற மாதிரி தான் அவர் கேட்பாரு. சோ அதனால கரெக்டான பர்சன் கிட்ட தான் அவர் போவார் இல்லையா? அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். சோ இந்த ஞானம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க பாருங்க. பிரம்மா, சிவா, கபிலா, குமாரா, மனு, வியாசா, தேவலா, அசிதா, ஜனகா, பிரகலாதா, பலி, மத்வாச்சாரியா, ராமானுஜாச்சாரியா, சைத்தன்ய மகா. இது மாதிரி நிறைய பேருக்கு ஆச்சாரியர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஏன் அவருக்கு கொடுத்தாருன்னா அவங்கெல்லாம் வந்து நம்பிக்கைக்கு உரியவர்கள். சிறந்த தத்துவவாதிகளா இருக்காங்க, பொலிட்டிஷியனா இருக்காங்க, கல்வியை கொடுக்கறவங்களா இருக்காங்க, சயின்டிஸ்டா இருக்காங்க. அவங்க என்ன நிலைமையில இருந்தாலும் கடைசியில என்னவா இருந்தாங்க? கடவுள் கிட்ட சரணடைஞ்சார். ஜனக மகாராஜா ஒரு பக்தரா சிறந்த இருந்திருக்காங்க. அரசர். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொன்னீங்களா? ஆமா மாதாஜி, பக்தரா இருந்திருக்கிறாங்கன்னு ஆ, சொன்னேன். அவங்க வந்து தன்னுடைய நிலைமை வந்து உயர்ந்த நிலைமை. இப்ப வந்து பலி மகாராஜா எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது. எல்லாத்தையும் எல்லா இடமும் வென்றுட்டார் அவர். ஜனக மகாராஜா அப்படிதான். அவங்க எல்லாம் வந்து எதுவுமே காசு இல்லாதவங்க அப்படியெல்லாம் இல்ல. அறிவில்லாதவங்களும் இல்ல. எல்லா திறமையும் முழுமையா இருக்கு. பட் இருந்தாலும் அவங்களுடைய குணாதிசயம் என்ன சிறந்த இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள், இல்லையா? அதனால கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல வந்து கருணையா இருக்காங்க, இல்லையா? பாதுகாப்பும் கொடுக்குறாரு, இல்லையா? சோ அதனாலதான் அவருக்கு வந்து எல்லா விதமான ஐஸ்வர்யங்களை கொடுத்து அவர் டெஸ்ட் பண்ண அவரு தெரியும். அப்போ இப்போ பிரகலாதா வந்து பாத்தீங்கன்னா 5 வயசுல எல்லாம் சிம்மாசனத்துல உட்கார வச்சாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த புள்ளைக்கு என்ன தெரியும், இல்லையா? அவன் பண்ணது ஒன்னே ஒண்ணுதான், பக்தி தான் பண்ணார். துருவானும் பாத்தீங்கன்னா பக்தி பண்ணாரு. இருந்தாலும் அவங்க அப்பா, அவரு அப்பாவோட பெரிய சொத்து வேணும்னு தான் போனாரு, இல்லையா? அவங்களுக்கெல்லாம் சொத்து கொடுத்தா புத்தி வந்து பேதலிக்காதுன்றத தெரியும். தெரிஞ்சிட்ட பிறகுதான் அவங்களுக்கு நிறைய ஐஸ்வர்யங்களை கொடுப்பார். கடவுள் வந்து பக்த வட்சலம். அதே சில பேருக்கு இந்த செல்வத்தை கொடுத்தா பக்தியில முன்னேறுவானா முன்னேற மாட்டானா பாப்பாங்க. இல்ல, அவன் மனசு வந்து சஞ்சலமானது, இவனுக்கு பற்றுதல் அதிகம்னு இருக்குதுன்னு தெரிஞ்சா அந்த செல்வத்தை அவருக்கு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு என்ன, என்னுடைய பக்தர்கள் என்கிட்ட வரணும், அவங்க துன்பப்படக்கூடாது. அதுதான் வந்து இடம் பொருளுக்கு ஏத்த மாதிரி கடவுள் வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை வந்து பக்தர்களுக்கு கொடுக்குறார். ஓகேங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இந்த நாத்திகவாதி இருக்கான் இல்லையா, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல பொறாமை. அதனால அவன் அவதூறு பண்ணிட்டு தான் இருப்பான். அதனாலதான் அவனை வந்து துஷ்கிருணவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஓகே, இது வந்து எக்ஸ்பிளைன். चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनोऽर्जुन आतो जिज्ञासुरर्थार्थी ज्ञानी च भरतर्षभ. हरे कृष्ण. ஓகே. பரதர்களே சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். யார் யாரு? துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், ஊரினத்தின் அறிவை தேடுவோர். அதாவது சுக்ரித்தினோஸ்ன்னு சொல்லிட்டு இவங்களை சொல்லுவாங்க. ஆர் ஆர்த்தோ, ஜிக்னாசு, அர்த்தார்த்தி, ஞானீச்ச. இந்த 4 விதமான ஜனங்க வந்து என்ன பண்றாங்க? கடவுளை வந்து நம்புவாங்க. ஓகேங்களா? அதாவது துயருற்றோருக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா கஜேந்திரன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தான், இல்லையா? பல 1000 வருஷம் கடவுள் தேவர்களுடைய 1000 வருஷத்துல வந்து அந்த சண்டை ஆயிட்டே இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யானைக்கு வந்து பலம் நிலத்துல, இல்லையா? முதலைக்கு பலம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில. ஆஹ் தண்ணி இனத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரும் எனக்கு வந்து ஏன் சப்போர்ட் பண்ணலையே, இல்ல அவங்களால முடியல. ஆஹ் அப்போ வந்து கடவுளுடைய அனுகிரகத்தால கடவுளை வந்து நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க. அப்போ வந்து விஷ்ணு வந்து காப்பாத்துறார், இல்லையா? ஆர்த்தார்த்தி, செல்வம் வேணும். திருவ மகாராஜா என்ன சொன்னாரு? எங்க அப்பா விட எனக்கு வந்து தாத்தா அளவுக்கு வந்து சொத்து வேணும்னு கேக்குறார், இல்லையா? கடவுள் கொடுத்தார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜிக்னாசு. ஜிக்னாசுன்னா கேள்வி கேட்பவங்க. யார் கேள்வி கேட்கறது? நம்ம ஆரம்பத்துல கிருஷ்ணன் சொன்னோம். சொல்றது. அதாவது அந்த சவுனக இங்க வந்து சவுனக ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னா சுகதேவருக்கு கோசாமி கிட்ட வந்து கேள்விகள் கேட்பாங்க, இல்லையா? அது அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஞானி, பரம உண்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கும் பாருங்க. அவங்க வந்து கடவுளை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு கேட்பாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து நம்புறவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ கடவுள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு பொருள் வேணும்னு சொல்லி போனா கூட என்ன பண்றாரு கிருஷ்ணரு? அதை கொடுக்குறாரு நமக்கு. கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்றார். ஓகேவா? சோ அப்போனா நீ வந்து சிறு தெய்வ வழிபாடு வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சிறு தெய்வ வழிபாடு அவசியம் இல்லை. ஏன்னா உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட வா, நான் கொடுக்குறேன். அதுக்கு உதாரணம் நம்ம இங்க இந்த இடத்துல பார்க்கலாம், இல்லையா? சகாம அல்லது ஆசைகளுடைய கர்ம மிஸ்ர பக்தி. ஓகேவா? அதனுடைய பலன் என்ன?
சகாம பக்தின்னா என்னன்னா ஒரு ஆசை, எனக்கு வந்து இதை நிறைவேற்றி கொடுப்பா கிருஷ்ணான்னு நம்மளே அவர்கிட்ட போகலாம். அவர் வந்து அது வந்து இது அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுலாம் சொல்ல மாட்டேன், கொடுப்பார். ஓகேவா? பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால் அவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. அவர்கள் எப்படி முன்னேறுகிறார்கள்? தூய பக்தர்களுடன் உறவு கொள்கிறார்கள். ஸோ நம்ம ஆரம்பத்திலே வந்து நம்மளால வந்து டைரக்டா தூய பக்திலாம் பண்ண முடியாது இல்லையா? நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். ஏதாவது பொருள் வேணுமா, அவர்கிட்ட போ. வேற யார்கிட்டயாவது பொருள் விட, அதாவது நம்ம பசங்க நம்ம கிட்ட வந்து சாக்லேட் கேட்டு சாப்பிட்றது சிறந்ததா, இல்ல பக்கத்து வீட்டு எதிர் வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு சாக்லேட் வாங்கி சாப்பிட்றது கரெக்டா? நம்ம கிட்ட கேக்குறதா ம். மாதாஜி. அதுதான் வந்து கிருஷ்ணர் சொல்றார். ஓகேங்களா? ஸோ தூய பக்தர்களுடன் உறவு கொள்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, இப்படியே நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றோம், அப்புறம் வந்து தூய பக்தர்களோட சங்கம் வைக்கும்போது நம்மளும் ஒரு நாள் பட என்ன ஆகும், நம்மளோட பாவங்கள் மாறும். ஏன்னா பகவத்கீதை படிக்கிறோம், தூய ஞானம் வரும். அப்போ வந்து என்ன ஆகுது, ஸோ இதை இப்படி பண்ணணுன்ற புத்தி நமக்கு வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது உயர்ந்தது என்னன்னு பார்த்து நிஷ்காம ஞான மிஸ்ர பக்தி. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதையுமே விரும்பவே மாட்டாங்க. பரம பூர் பரம பூரண உண்மையை பற்றி அறிவை விரும்புபவன். எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. குறைந்த தேவைகளோட வாழ்ந்துட்டு கிருஷ்ணருக்கோசம் தன் வாழ்க்கைய அர்ப்பணிக்கிறவங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து சாந்த ரசம். அடுத்து तेषां ज्ञानि नित्ययुक्त एकभक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनोत्यर्थम् अहं स च मम प्रियः। हरे कृष्ण। மத்தாஜி 16 படிக்கல இல்ல மத்தாஜி? 16 படிச்சோம். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் சிறந்தவன். இந்த 4 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா யார் சிறந்தவன் பாத்தீங்கன்னா, தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் தான் வந்து சிறந்தவன். ஏனெனில், ஏன் அதுக்கும் அவர் சொல்றார், நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ என்கிட்ட வந்து என்ன எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வீட்டில் வந்து பசங்க வந்து 4 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடைக்குட்டி என்ன பண்ணும், வீட்டில் வந்து சுத்திட்டே இருக்கும் இல்லையா? அப்போ வந்து வீட்டில் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? அம்மாக்கு பிடிக்கும். அந்த கடைக்குட்டியை ரொம்ப பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப யாரை பிடிக்கும்? கடைக்குட்டி. ஆ, ஏன்னா அது சுத்தி சுத்தி அங்க வந்துட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி. ஓகே. கிருஷ்ணரை வந்து யாருக்கு பிடிக்கும்னா அவருடைய பக்தர்களை பிடிக்கும். ஆ, கிருஷ்ணருக்கு பக்தரை பிடிக்கும், அந்த பக்தருக்கு கிருஷ்ணரை பிடிக்கும் இல்லையா? ஸோ இப்படி வந்து நம்ம பக்தி பண்ணும்போது எப்படி பண்ணணும்னு சொல்றாங்கன்னா ஆச்சாரியர்கள் வந்து, அதாவது ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது பாட்டு விளையாடட்டும்னு சொல்லிட்டு சப்பு எல்லாம் போட்டு அந்த அம்மா என்ன பண்ணும், அடுப்பாண்ட போயிட்டு வேலை செய்யும். அது கொஞ்ச நேரத்துல அழும். வருவாங்க அந்த அம்மா, அதுக்கு ஏதாவது ஒரு சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ கொடுத்துட்டு போயிடுவாங்க இல்லையா? ஆ, மறுபடியும் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அழும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேற எது கொடுத்தாலும் வந்து அது ஏத்துக்காது. அன்டில் அந்த அம்மா வந்து அந்த குழந்தைய தூக்குனா தவிர. புரியுது பாத்தீங்களா? ஆ, எதை பொருள் கொடுத்தாலும் அது வந்து வாங்காது. அது அவங்க அம்மா வந்து கையில தூக்குற வரையும் வீல் வீல் வீலும் கத்திட்டே இருக்கும். அந்த அம்மாவே என்ன பண்ணுவாங்க, சீ இது என்னடா இந்த குழந்தை இப்படி கத்துதுன்னு இருக்கிற வேலையெல்லாம் விட்டு அந்த குழந்தைய தூக்கிப்பாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம பக்தியை பண்ணணுமா, அவ்வளோ அளவுக்கு பக்தியை நம்மளாம் என்ன பண்ணுவோம், நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சி பக்தியை விட்டுடும். இல்லை அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஸோ ஜட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு எப்போதும் தூய தொண்டில் ஈடுபட்டிருக்கும் மனிதர்களை தான் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இவங்க தான் வந்து இந்த 4 பேர்ல சிறந்தவர்கள் வந்து ஞானிகள். ஓகேவா? ஏன்னா அவங்க முழு மனசு அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேவா? அவங்க என்ன பண்றாங்க, நித்திய யுக்தா ஏக பக்திர், அவரை ஒருத்தரை தான் வந்து வழிபட்டு வராங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணன். மாதாஜி யாராவது படிங்க. विचाराः सर्व एवैते ज्ञानी त्वात्मैव मे मतम् आस्थितः स हि युक्तात्मा माम् एवानुत्तमागते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள் தான். எல்லாரும் உத்தமர்கள் தான். ஆயினும்
என்னை பற்றி ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னைப் போலவே கருதுகின்றேன். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. 4 பேரும் சிறந்தவங்க தான், ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? எப்பவுமே என்னோட தொண்டுல தான் ஈடுபட்டுட்டு இருக்கான். அதனால இவன் வந்து உயர்ந்தவன். இவன் வந்து பக்குவமான இலக்கை வந்து அடையிறான். இந்த பக்குவமான இலக்கு என்ன? கிருஷ்ண பிரேமை, இல்லையா? கோலோகுல விருந்தாவனத்துக்கு போறதுதான் வந்து பக்குவமானது. அந்த இடத்தை வந்து அவனால அடைய முடியும். மற்ற மூவர் என்ன? இந்த பக்தர்கள் அனைவருமே உத்தமர்கள் தான். என்னை பற்றி ஞானத்தில் நிலை பெற்றவர் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். என்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கவங்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஆசைகளுடனோ ஆசைகள் இல்லாமோ அல்லது கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆசையுடனோ எப்போதும் கிருஷ்ணரை அணுகுங்கள். இது வந்து நமக்கு பிரபுபாதா அட்வைஸ் சொல்றார், இல்லையா? அதாவது நீ வந்து பாத்திரம், அதாவது நம்ம வீட்டில் பாத்திரம் வளர்க்குறோம் இல்லையா? அது மாதிரி சண்டேஸ் எல்லாம் டெம்பிளுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சர்வீஸ் இருக்கும். அதாவது கடவுளுக்கு ஆராதனை பண்ண தீபாரத்தி பாத்திரங்கள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய டைம் எனர்ஜி கிருஷ்ணருடைய சேவையில யூஸ் பண்ணலாம். அங்கே பார்த்தீங்கன்னா பூவை கட்டிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம போயிட்டு ஹெல்ப் பண்ணலாம், மாலை கட்டுறதுக்கு. ஓகே, பிரசாதம் சமைக்கிறதுக்கு, ஏதாவது எந்த இடத்துல என்ன சேவை இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போயிட்டு சேவை செய்யலாம். ஓகேங்களா? புக்கு விநியோகம் பண்ணலாம். ஏதாவது ஒரு இடத்த அந்த கோயிலில் போய் சுத்தம் பண்ணிட்டு வரலாம். இல்லை துளசி இல்லை பூக்கள் வந்து பறித்து கொடுக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கிருஷ்ணருக்கோசம் நம்ம வந்து சேவை செய்யணும். ஓகேவா? ஸோ அப்பதான் வந்து நம்ம வந்து என்ன ஆக முடியும்? உயர்ந்த நிலையை அடைய முடியும், இல்லையா? ஹரே கிருஷ்ணா. बहूनां जन्मनामन्ते ज्ञानवान् मां प्रबध्यते वासुदेव सर्वम् इति स महात्मा सुदुर्लभः. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण। ஸோ இது மாதிரி நீ ஏதாவது ஒரு பக்தி சேவை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரே நோக்கம் யாரை திருப்திப்படுத்தணும்? பகவானை தான். நம்மளுடைய சனாதன தர்மம், நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி பண்றது. அகம் பக்தா பராதினோ ஹே அஸ்வ தாந்திர இவ த்விஜா சாதுபீர் கிரஸ்த ஹிருதய பக்தே பக்த ஞான பிரியக. பக்தர்கள் வந்து எனக்கு செய்வாங்க, சேவை செய்வாங்க. பக்தர்களுக்கு வந்து நான் பிரியமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அவருக்கும் பக்தனுக்கும் வந்து கடவுளுக்கும் வந்து ரொம்ப இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இருக்குமா. ஓகேங்களா? அப்படி இருக்கவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா, பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கு காரணமாக எல்லாமாகவும் என்னை அறிந்து என்னிடம் சரண் அடைகிறான். பகுனாம் ஜென்மனாம் அந்தே. பாருங்க, ஒரு ஜென்மத்துல 2 ஜென்மத்துல இல்ல, பல பல ஜென்மத்துல ஞானவான் மாம் பிரபந்தத்தே. பல ஜென்மம் எடுத்த பிறகு அவனுக்கு ஞானம் வருது. என்னன்னு? வாசுதேவ சர்வம் இதி. வாசுதேவர் தான் எல்லாத்துக்கும் காரணமானவர். ஓகே. ச மகாத்மா சுதுர்லப. அப்படியேப்பட்ட மகாத்மா மனசு ஆத்மா வந்து அரிதானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம இந்த நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜென்மத்தில் வந்து நம்ம பிறந்து பறந்து இறந்துருக்கோம், இல்லையா? எந்த ஜென்மத்தை செஞ்ச புண்ணியம் தெரியல, நமக்கு இப்போ வந்து இந்த அனுகிரகம் கிடைச்சிருக்கு. ஸோ இது கிருஷ்ணருடைய காரணமற்ற கருணை, இல்லையா? ஸோ கிருஷ்ணரை நம்ம உயர் லட்சியமா வச்சுட்டு அவர்கிட்ட வந்து நம்ம சரணடையணும். ஏன்னா அது வந்து மகாத்மா சுதுர்லபக, மிகவும் அரிதானதுன்னு அவரே சொல்றார், இல்லையா? ஸோ இந்த பிக்சர்ல பாருங்க, என்னென்னவா பறந்து என்னென்னவா வாழ்ந்திருக்கிறோம், இல்லையா? இப்போ வந்து உயர்ந்த ஜென்மமான மனுஷ ஜென்மம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஜென்மத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். பக்தர்களோட சங்கத்தோட பிரசாதம் சாப்பிட்டுட்டு பக்தி பண்ணிட்டு நம்ம புத்திசாலியா, இல்லையா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக லோகத்துக்கு போகணும். புத்திசாலி வேணும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வேற ஒருத்தவங்க என்ன அனுபவிக்கிறாங்கன்றத பார்த்துட்டு அதுலேருந்து வந்து பாடத்தை கற்றுப்பான், இல்லையா? ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க? தான் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு பாடத்தை நடத்துப்பாங்க. அதனால இது மூலியமா, இந்த வேதங்கள் மூலியமா நம்ம ரொம்ப புத்திசாலியா இருந்துட்டு, ஏற்கனவே பல ஜென்மத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம்ப்பா, இனிமேல் இந்த ஜென்மத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? எச்சரிக்கையோட இந்த வாழ்க்கையை வாழணும். வாசுதேவர் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. कामैस्तैस्तैर्हृतज्ञानाः प्रपद्यन्तेऽन्यदेवताः
तं तं नियममास्थाय प्रकृत्या नियता स्वया. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றன. சோ இந்த மனுஷன் வந்து என்ன பண்றான், அவனுக்கு ஆசை இருக்கு. ஆசைனால என்னது, புத்தி வந்து மந்தமாயிடுது. அதனால அவன் யார்கிட்ட போறான், தேவர்கள் கிட்ட போறான். சோ அவன் தேவர்கள் கிட்ட ஏன் போறான்னா, தனக்கு ஏதோ ஒரு ஆசை வந்து டக்கு நிறைவேறணும். ஓகேவா? அதுக்கோசம் சிறு தெய்வ வழிபாடுகளை பண்றான். ஏன் தேவர்கிட்ட போறான்னா, அவனுக்கு வந்து புத்தி இல்ல, குறைவான அறிவு இருக்கு, ஆசைகள் நிறைய இருக்கு. அப்புறம் எல்லாமே நான் இப்ப நினைச்ச எனக்கு டக்கு நடக்கணும். இந்த மூன்று காரணத்துக்கோசம் தான் வந்து சிறு தேவர் வழிபாடை வந்து பின்பற்றாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அவங்களுக்கு வந்து ஏன் அறிவு கம்மியா இருக்கு, அவங்களால வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் படிக்கக்கூடிய அறிவு இல்லை, புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியும் இல்லை. ஓகேவா? அவங்க வந்து அணுகுமுறை வந்து இந்த ஆன்மீக உணர்வை வந்து இழந்துட்டாங்க. நான் நினைச்சேன், அதாவது என் ஆஃபீஸ்ல வந்து சீக்கிரமா ப்ரமோஷன் கிடைக்கணும், அது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா சில பேர். அவங்க வந்து இந்த சிற்று தேவர்களை வழிபடுவாங்க. அவங்க குணாதிசைகள் பார்த்தீங்கன்னா கீழ் குணங்களை கொண்டது. ஓகேவா? அவங்க வந்து விதிகளை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகே, சில எனக்கு இது நிறைவேறணும் அதுக்கோசம் நான் இதை பண்றேன் அப்படின்னு. நம்ம கூட நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த செவ்வாய்க்கிழமை ராவு காலத்துல போயிட்டு எலுமிச்சை பழம் விளக்கேத்துவாங்க, அப்புறம் கையில சூடம் கொளுத்தி காமிப்பாங்க, வேல் குத்திப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது தன்னுடைய ஆசையை நிறைவேறதுக்கோசம் வந்து பண்ணிக்கிறாங்க. பட் கடவுள் வந்து இது மாதிரி சூலம் கொளுத்திக்கோ வேலு குத்திக்கோன்னு சொல்லவே சொல்லலை. ஓகேவா? நீ பக்தி பண்ணு, நாமஸ்மரணம் பண்ணுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பட் ஈவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறு தேவர்களை வழிபடுறதுனால என்ன பிரச்சனைன்னா, ஒரு ரெண்டு ஸ்டோரி சொல்றேன். அதாவது நமக்கு எல்லாம் தெரியும், இந்த ஆஹ் சிவனை வந்து நோக்கி ஒருத்தர் தவம் பண்ணார் இல்லையா, பஸ்மாசூரன் இல்லையா. அவர் என்ன பண்ணாரு, நான் யார் தலைமையில கை வைக்கிறேனோ அவர் வந்து பஸ்மமா ஆயிடணும்னு சொல்லிட்டு வரம் கேட்கிறார் இல்லையா. இந்த பஸ்மாசூரன் என்ன பண்ணா, சிவனை பார்க்கும்போது அவருடைய மனைவியும் பார்க்கறாங்க, பார்வதி தேவியை. பார்வதி தேவி வந்து ரொம்ப அழகா இருக்காங்க, இவங்களை நான் அடையணும்னு சொல்லிட்டு என்ன பண்றா, சிவ மேலேயே வந்து கை வைக்கிறதுக்கு வரார் இல்லையா. ஓகேவா? அப்ப என்ன பண்றாங்க, இப்போ அவர் கொடுத்த வரம் யாருக்கு எமமா பிரச்சனையா நிக்குது, சிவனுக்கு. சிவனுக்கே. இதுதான் பிரச்சனை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எதை கொடுக்கணுமோ எதை கொடுக்க கூடாதோன்ற அனலிட்டிக் அவங்க வந்து அவங்களுக்கு ஸ்திரமா யோசிச்சு வரங்களை கொடுக்க மாட்டாங்க. பட் அவங்க கொடுக்குற வரதுனால எல்லாருக்கும் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை. கடைசியில அவங்க விஷ்ணு கிட்ட போயிட்டு சரணடைவாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி நடந்த விஷயங்கள் இருக்கு. ஈவன் இந்த பிரம்மா கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இரண்யகசிப்புக்கு வந்து வரத்தை கொடுத்துட்டார் இல்லையா. அப்போ வந்து அவன் கேட்குற விதத்துல எல்லாம் வரத்தை கொடுத்துட்டார். அதாவது பகல்ல சாக மாட்டேன், ராத்திரில சாக மாட்டேன், மனுஷனால சாக மாட்டேன், மிருகத்தால சாக மாட்டேன், ஆயுதங்களால சாக மாட்டேன், வீட்டுக்குள்ள சாக மாட்டேன், வெளியே சாக மாட்டேன், பகல்ல சாக மாட்டேன், ராத்திரில சாக மாட்டேன். அவன் கேட்டதுக்கெல்லாம் ஊன் மண்டையாட்டிட்டு பிரம்மா கொடுத்துட்டார். யாருக்கு கஷ்டம், இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துட்டு வந்தார். யாரு, விஷ்ணு இல்லையா. நரசிம்மர். விஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரமா கொ- சிங்க தலையோ மனுஷ உடலோ நகங்கள் கூர்மையான நகங்களால கொண்டார். பாரு அவர் வந்து அந்த அவதாரம் எடுத்துட்டு சொன்னார், நீ பாரு இப்படி எல்லாம் வந்து நீ வரம் கொடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு சரி இருக்காது. இது என்ன ஃபேஷனா நானு இப்படி எல்லாம் வந்து போய் ஒரு வேஷம் எடுத்துட்டு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வார்னிங் கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சிறு தேவர்கள்னால அவங்களுக்கே தெரியாது, அவங்க கொடுத்துருவாங்க. வாங்குறவங்களுக்கும் பிரச்சனை, கொடுக்குறவங்களுக்கும் பிரச்சனை. இது தேவையா? ஸோ நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ கிருஷ்ணகிட்ட நம்ம சரணடைந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையோட நம்ம தேவைகள் எல்லாம் அவர் வந்து நிறைவேற்றுவாரு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த நம்பிக்கை கூட பாத்தீங்கன்னா யாரால வருதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அருளால தான் வருது. ஓகேங்களா? ஸோ அருவவாதிகள் தத்துவத்தை மாத்திரம் இலக்கா வச்சிருக்காங்க. கிருஷ்ணர் திவ்ய மங்கள ரூபம் உடையவர்ன்றதை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. பட் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆசையும் வெறுப்பும் உண்மை உணர்வை மயக்குகிறது. ஓகே, ஆசை இருக்கிறதுனால நமக்கு உண்மையை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது இல்ல. மாயையை வெல்ல வந்து என்ன வழிகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். பக்தர்களிடம் உள்ள பரிபூர்ண உண்மையை நம்ம சங்கத்துல கத்துக்கணும்.
ஓகே. நெக்ஸ்ட் மத்தாச்சு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாமா? இந்த சாப்டர் முடிஞ்சிடும், 8 ஸ்லோகம் தான் இருக்கு. பிரபுஜி. பண்ணிக்கலாங்க மாதாஜி. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. படிங்க. ஆ, 21 படிக்கணும் மாதாஜி. அதை படிக்கலையே, யோயாம் அதுவும் படிக்கணும். அதை படிச்சுட்டு இதை படிக்கிறேன். யோ யோ யாம் யாம் தனும் பக்தः ஸ்ரத்தையா சித்தும் இச்சதி தஸ்ய தஸ்ய சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம்யகம் சதயா ஸ்ரத்தையா யுக்த தஸ்யாராதனம் ஈகதே லபதே ச தத்ததः காமான் மய்யைவ விகிதான் ஹிதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். அதாவது சில பேர் விநாயகரை கும்பிடுவாங்க, சில பேர் முருகரை கும்பிடுவாங்க, சில பேர் சிவனை கும்பிடுவாங்க இல்லையா? ஸோ ஸோ அந்த நம்பிக்கையை கூட நான் தான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகேவா? அது கூட நம்மளா ஏதோ பண்றோம் அதனால நமக்கு கிடைக்குதுன்னு இல்லை. ஓகே. இந்த அனுகிரகம் கூட அவரால் தான் வருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ 22ல என்ன சொல்றாருன்னு, இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகளை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை. அதாவது இந்த சிறு தேவர்களை வழிபட்டா கூட அவங்களுக்கு சாங்ஷனிங் அத்தாரிட்டி யாரு? ஃபைனல் அத்தாரிட்டி இவர் தான். இவர் ஓகே சொன்னாதான் அவங்களால கொடுக்க முடியும், இல்லைன்னா அவங்களால எங்க இருந்து கொடுக்க முடியும்? இல்லையா? இந்த பாயிண்ட் நல்லா புரியுதா மாதாஜி? இப்போ விநாயகரை கும்பிடுறாங்க, எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு விநாயகருக்கு சாங்ஷன் பண்ணணும்னா கூட யார் அனுகிரகம் வேணும்? கிருஷ்ணரோட பகவானோட அருணுக்கிரகம் வேணும். ஆ, அதுதான். அப்புறம் இன்னொன்று வந்து பொதுவாக அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். நிறைய பேர் யக்னங்கள் பண்ணுவாங்க. அதாவது அஹ், அஹ், அதாவது கணேச ஓமோ எதா பண்ணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் முடிக்கும் போது என்ன சொல்றாங்க? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. இல்லையா? முடிக்கும் போது இப்படிதான் நிறைய இடத்துல நீங்க அப்சர்வ் பண்ணுங்க, இதை தான் பண்ணி முடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இது எல்லாமே அவரானால தான் வந்து நமக்கு வந்து பூர்த்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதாவது பலி மகாராஜா கூட பாத்தீங்கன்னா யாகம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் வந்தது? வாமன தேவர் வந்தார். குட்டி பிராமண பையன் போல வந்தார். சுக்கராச்சாரியர் வந்துட்டு எவ்வளவோ தடை பண்ண, டேய் இவன் கொடுக்காதடா, வந்திருக்கிற வந்து குட்ட பிராமண பையன் இல்லடா, கடவுள்டா, உன்னையே எல்லாத்தையும் புடுங்கிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பலி மகாராஜா என்ன பண்ணாரு? அவர் வந்து ஒரு அசுரனா இருந்தா கூட அவர் வந்து ஒரு பக்தரா இருந்தார் இல்லையா? அஹ் அவர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல என்கிட்ட வந்து ஒருத்தர் யாசகம் கேட்கிறாருன்னா அது கடவுளே வந்து கேட்டா கூட நான் கொடுக்கணும், அப்ப எவ்வளவு அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெருமை இல்லையா? கடவுள் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவருக்கு அந்த இடத்துல வந்து தூய பக்தி இல்ல. என்ன இருக்குது கொஞ்சம், கடவுளே கேட்டா கூட நான் வந்து தானம் கொடுக்கணும், என்கிட்ட வந்து கேட்கிறாரு இல்லைன்னு கொஞ்சம் அகங்காரம் இருந்துச்சு இல்லையா? அந்த அகங்காரத்துக்கு வந்து பதில் கொடுக்குறாரு அவரு. எல்லாத்தையும் எடுத்துட்டு அவர் எங்க தள்ளி விட்டாரு? பாதாளத்துக்கு தள்ளி விட்டுட்டார். பாதாளத்துக்கு தள்ளி விட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு? அவருக்கு வாயில் காப்பனா இருந்தார். ஏன்னா அவருடைய தாத்தாக்கு வந்து வாக்கு கொடுத்திருந்தார். பிரகலாதக்கு, உன்னுடைய சந்ததிகளை வந்து இப்படி 21 சந்ததிகளும், இப்படி உனக்கு அப்பாற்பட்டு வரக்கூடிய 21 சந்ததிகளை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் வந்து சுதாமா வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட இல்லையா? கிழிஞ்சு போன உடைய போட்டுட்டு வந்தாரு. பக்கத்துல 4 வீட்டுல வந்து வாங்கிட்டு வந்த அவளை எடுத்துட்டு வந்தார். அவருக்கு பாத்தீங்கன்னா அவர் மனசுல கொஞ்சம் ஆசை கூட இல்லை. அவங்க பொண்டாட்டி தான் சொல்லி அமிச்சா, போப்பா உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வா, அவர் வந்து அரசனா இருக்காரு, அவர் ஏதாவது ஒன்று பார்த்து நமக்கு செய்வார், நீ போன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்னடா இந்த அம்மா போயிட்டு இப்படி சொல்லுது, நான் போய் எப்படி கேட்கறதுன்னு அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் கேட்க மாட்டேன்னு அவருக்கு தெரியும். பட் இருந்தாலும் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? அவருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தார் இல்லையா? அதுதான் கிருஷ்ணர். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்தர்கள் கிட்ட, ஒரு பக்தர் பலி கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கிட்டார். இன்னொரு பக்தருக்கு கொஞ்சமா அவல் எடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டார். இதுதான் கடவுள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா காலத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம்.
अन्तवन्तु फलं तेषां तद्भवत्यल्पमेधसां देवां देवयजो यान्ति मद्भक्ता यान्ति मामपि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும். ஸோ தேவர்களை வழிபடுறதுனால அந்த பலன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம்தான், அது தற்காலிகமானதான்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர், ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உலகை அடைகின்றார். யாரை வழிபடுறாங்களோ அந்த இடத்துக்கு அவங்க போவாங்க. அதே கிருஷ்ணரை வழிபற்ற அவருடைய நித்தியமான லோகமான கோலோகல விருந்தாவனத்துக்கு போவோம். அங்க போன யாரும் திரும்பி வரமாட்டாங்க. தேவருடைய லோகத்துக்கு போனா மறுபடியும் திரும்பி வருவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ சாய்ஸ் இருக்கு நமக்கு, எதை செலக்ட் பண்றோன்றது நம்மளுடைய விருப்பம். தேவர்களை வணங்குவதன் பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. அவங்களுடைய கிரகத்துக்கு தான் போவோம், அங்க சந்தோஷம் இருக்கும், பட் மறுபடியும் வந்து இந்த பூ உலகத்துல பிறக்கணும். ஓகேவா? ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நிரந்தரமான விஷயத்த வந்து வழிபடுறதுக்கு முயற்சி பண்ணணும். இது வந்து எல்லை இல்லாதது. அஹ், இது வந்து பாத்தீங்கன்னா எல்லைக்கு உட்பட்டது. அங்க வந்து தேவலோகத்துக்கு போவோம், இங்க கோலோகலத்துக்கு போவோம். ஓகேவா? அனைத்து வழிகளுக்கும் ஒரே இலக்குக்கு அழைத்து செல்வதில்லை, அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு வழி இருக்குது, ரெண்டு வழி பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துக்கு வேற வேற இடத்துக்கு போகும். தேவலோகத்துக்கா கோலோகலத்துக்கா? தேவரை வழிபடணுமா கிருஷ்ணரை வழிபடணுமா? தற்காலிக சந்தோஷம் வேணுமா நிரந்தர சந்தோஷம் வேணுமா? இதுதான் கேள்வி. நம்ம பதில எடுத்துக்கணும். ஓகே, இப்ப கடைசி பிரிவுக்குள்ள வந்துட்டோம். அருவவாதிகள் பத்தி பார்க்க போறோம். ஓகே, அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதியே பூரண உண்மைன்னு நினைக்கிறவங்க, கிருஷ்ணர் தற்காலிகமாக பௌதிக ரூபை எடுத்து லீலைகளை புரிகிறான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கிருஷ்ணர் சாதாரண மனிதன், தேவகி வசுதேவரின் மகன், அல்லது வெறும் மிக சக்தி வாய்ந்த உயிர் வாழின்னு நினைக்கிறாங்க. அருவவாதிகளுடைய கருத்து என்னன்னா, கொஞ்சம் சில மனுஷர்களுக்கு வந்து கொஞ்சம் சக்தி இருக்கும் இல்லையா, எக்ஸ்ட்ரா சக்தி இருக்கும் இல்லையா, அது மாதிரிதான் இந்த கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஓகேவா? ம். அவர் ஒரு சாதாரண பையன்ப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. ம். तं व्यक्तिम् आपन्नं मन्यन्ते माम् अबुद्धयः परं भावम् अजानन्तो ममाव्ययम् अनुत्तमम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றார். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். அவர் என்ன சொல்றார், கொஞ்சம் பேரு அவர் அதாவது முன்ன வந்து ஒரு ஜோதி வடிவத்துல இருந்தேன், அதாவது ஒளி ரூபத்துல இருந்தேன், இப்ப வந்து வடிவம் எடுத்திருக்கேன்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க இல்லையா. அது வந்து பாத்தீங்கன்னா சிற்றறிவு, கொஞ்சமா புத்தி இருக்கு பாருங்க, அவங்க தான் வந்து நான் வெறும் ஒளி ரூபத்துல இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இப்பதான் இவருக்கு வந்து உருவம் வந்து இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்தமான எனது பரம இயற்கை அவர்கள் வந்து என்னைக்குமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்னை பற்றி அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ அப்ப எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? அதுக்கு வழி என்ன? நாம ஜபம். பக்தி மூலமா தான் அவரை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து நமக்கு கதை வடிவில் கூட கிருஷ்ணரை பற்றி சொல்கிறாங்க. அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து நம்ம நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேதங்களை புரிஞ்சுட்டு கிருஷ்ணரை வழிபடணும். கிருஷ்ணர் இல்லைன்னா அவருடைய அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்களை வழிபடணும். கிருஷ்ணர் வேற இல்லை, ஆச்சாரியர்கள் வேற இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. नाहं प्रकाश सर्वस्य योगमाया समावृतः मूढोऽयं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன்.
எப்படி வந்து பார்த்தீங்கன்னா யோகமாயா சக்தியால் அவர் வந்து கவரப்பட்டிருக்கார். அதனால இந்த நாத்திகர்களுக்கெல்லாம் அவங்க வந்து தெரிய மாட்டாரு. நான் பிறப்பட்டவன் அவர், அதனால தான் அவர் அஜான்னு சொல்றோம், அழிவற்றவர். இந்த விஷயத்தெல்லாம் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இந்த நாத்திகவாதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேல பொறாமை இருக்கும். கடவுள் வந்து முன்னாடி இருந்தா கூட அவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியாது இந்த சிற்றறிவு மனிதர்களுக்கு. அதாவது சிசுபாலா வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல பொறாமை. அவர் வந்து சில செயல்களை செஞ்சதெல்லாம் பார்த்துருக்கார் இல்லையா. இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிசுபாலன் வந்து பொறாமைனால அவரை தூட்டுறார். அதாவது ராஜசூய யக்ஞம் நடக்கும்போது யுதிஷ்ட மகாராஜா அவருக்கு வந்து சிறப்பாக வந்து ஆசனம் கொடுத்து அவருக்கு முதல் மரியாதை செய்கிறார். அப்போ வந்து சிசுபாலனுக்கு ரொம்ப பொறாமை ஆயிடும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க அம்மாக்களை சொல்லியிருக்கார், 100 தவறுகள் பண்ணுறவரையும் பொறுத்துப்பேன், அதுக்கு பிறகு கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பொறாமைனால எப்படி எப்படியோ பேசுவார் வார்த்தைகள். ஆ அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சம்மாரம் பண்ணிடுறார் அந்த இடத்துல. ஓகேவா. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிசுபாலை வந்து துரியோதனனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஓகேவா. ஆஹ் தப்பு தப்பா பேசினா கூட கடவுள் பார்த்தீங்கன்னா 100 தவறுகளை பொறுத்துக்கிட்டார். அதுக்கு பிறகு அவர் வந்து கொன்னுடுறாரு. அதுதான் கடவுளுடைய சிறப்பு. மன்னிக்கவும் செய்கிறாரு, பொறுமையாகவும் இருக்கிறாரு. ஆனால் புத்தி மாறாத மாறலைன்னா பனிஷ்மெண்ட்டும் கொடுக்குறார். ஓகேவா. ஸோ பக்தரை அல்லாதவர்கள் வந்து கிருஷ்ணர் வந்து தன்னை காமிச்சிக்க மாட்டார். அஹ் அதாவது அஹ் க- அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தரா இருந்து விஸ்வரூபத்தை எல்லாம் கேட்கிறார். அவரை எல்லாத்தையும் காமிக்கிறார். நாராயணர் ரூபத்தை காமிக்கிறாரு. ஈவன் வசுதேவர் தேவகிக்கு வந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 கை ரூபம் காமிச்சார் இல்லையா. பக்தர்களுக்கு தன்னுடைய ரூபத்தை காமிக்கிறாங்க. அந்த ரூபத்தை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஷியாமசுந்தர் ரூபத்தை பார்க்கணும்னு எல்லா தேவர்கள் வந்து வெயிட் பண்றாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு மாத்திரம் காமிக்கிறார் கிருஷ்ணர். ஓகேவா. ஸோ அதான் வந்து குந்தி மாதாவும் சொல்லுவாங்க தன்னுடைய பிரார்த்தனையில. ஓகேவா. நீங்க தான் எல்லாமா இருக்கீங்க, நீங்க சச்சிதானந்தன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அவரை வந்து புரிஞ்சுக்கணும்னா பக்தி ஒன்று தான் பண்ணணும். பக்தி இல்லாமல் அவரை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஓகே. தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்துகிறார், மற்றவர்களுக்கு அவர் மறைக்கப்படுகிறார். ம். ஆமா தாஜி. वेदाहं समतीतानि वर्तमानानि चार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு? 3 காலங்கள்ல என்ன நடக்கும், நடந்துச்சு, நடக்க போகுது எல்லாத்தையும் எனக்கு தெரியும்ப்பா. ஆனா எந்த ஜீவாத்மாக்களுக்கும் என்னை பத்தி தெரியாது. நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் வந்து தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஏன்னா அவர் எல்லார்கிட்டயும் வந்து எப்படி இருக்காரு, பரமாத்மாவா இருக்கிறாரு. ஓகேவா. ஸோ எல்லார பத்தியும் அவருக்கு தெரியும், நம்மளை பத்தி. அஹ் அவரை பத்தி தான் நமக்கு தெரியாது இல்லையா. இந்த கடவுள் வந்து எப்படியாப்பட்டவர்னா சூரியன் போனவர். இப்போ சூரியன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வந்து பிரகாசம் வந்து நல்லா இருக்கும் இல்லையா. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து இந்த சூரியன் போல அவர் நம்ம இருதயத்தில் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய அஜ்ஞானம் போயிடும். சில சமயத்தில் இந்த சூரியன் வந்து இந்த மேகக்கூட்டங்களால் வந்து மறைக்கப்படும் இல்லையா. அந்த மறைவு அந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமானது இல்லையா. அது மாதிரி நம்ம அஜ்ஞானம் வந்து இந்த மேகம் போல அது வந்து சில சமயத்துல கிருஷ்ணரை வந்து கவர் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா. அது மாதிரி கிருஷ்ணர் அத்தகைய மறைவு நமது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே. சூரியன் உண்மையில் மறைக்கப்படுவது இல்லை. இல்லையா? நம்ம நினைக்கிறோம் சூரியன் அப்ப நம்ம சாயங்காலம் நம்ம ஊர்ல சூரியன் மறைஞ்சிடுச்சு இல்லைன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, அவர் எப்பவுமே நித்தியமா இருக்காரு. நம்ம ஊருக்கு வந்து அப்ப தெரியல, அந்த சமயத்துல வேற ஒரு நாட்டுக்கு வந்து பகலா இருக்கு இல்லையா. அஹ் அதை புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் நித்தியமானவர், அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு. அவரை ஒரு பரிபூர்ணமானவரால தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற. கிருஷ்ணருடைய ரூபம் பௌதிகமானது அல்ல. அவரால் எப்படி கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை அறிய முடியும். ஓகேவா. பட் எல்லாம் அவருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. च द्वेषसमुत्थेन द्वन्द्वमोहेन भारत सर्वभूतानि सम्मोहं सर्गे यान्ति परन्तप। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பரத குல தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கி உள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். ஸோ
இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இருமை இருக்கு. என்ன? பிடிக்கும் பிடிக்காது இல்லையா? அந்த இருமைக்குள்ள மயங்கி உள்ள இந்த உயிர்வாழிகள் வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்தோட இருக்கிறாங்க. குழப்பத்தோட தான் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே சில விஷயம் பிடிக்கும், சில விஷயம் பிடிக்காது. எனக்கு இப்படி இருந்தாதான், இப்படி பேசினாதான் இவங்கள பிடிக்கும் இல்லையா? எனக்கு இந்த மாதிரி இருந்தாதான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். எல்லாரும் நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறோம் இல்லையா? பட் அந்த இருமையிலிருந்து வரணும். அப்புறம் வந்து இன்னொன்று என்னன்னா, இது என்னுடையது, என் மனைவி, என் குழந்தை, என் குடும்பம், இந்த எனதுன்ற ஒரு இதுல இருக்கும் இல்லையா? அதனாலதான் நம்ம வாழ்க்கையில குழப்பம். ஆ, இது எல்லாம் வந்து கிருஷ்ணரால கொடுக்கப்பட்ட உறவுகள்ன்றத நம்ம பார்க்கறது இல்ல. ஓகே. ஹரே கிருஷ்ணா. येषां त्वन्तगतं पापं जनानां पुण्यकर्मणां ते द्वन्द्वमोहनिर्मुक्ता भजन्ते मां दृढव्रताः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ, அவர்கள் எனது பக்தி தொண்டில் மனவுறுதியுடன் ஈடுபடுவர். என்ன சொல்றாங்க? இருமையிலிருந்து இல்லையா வெளி வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? போன ஜென்மத்துல வந்து புண்ணியம் கொஞ்சம் பண்ணியிருக்கணும். பாவ விளைவுகள் எல்லாம் என்ன இருக்கணும்? ஒழிக்கப்பட்டிருக்கணும். ஓகேவா? இருமையிலிருந்து வெளியே வரணும். 3 பாயிண்ட் சொல்றாரு. மறுபடியும் சொல்றேன். புண்ணிய செயலை செஞ்சிருக்கணும், பாவம் வந்து ஜீரோவா இருக்கணும், இருமையிலிருந்து வெளியே வரணும், அப்புறமா என்ன பண்ணணும்? மன உறுதியுடன் பக்தியை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அப்படி இருந்தாதான் இந்த மாயைய நம்ம கலக்க முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. தூய பக்தர்களுடைய சங்கம் நமக்கு தேவை. இதெல்லாம் வரணும்னா சாத்தியம் எப்படி? எப்படி நாரோட சேர்ந்த பூவும் மணக்கும் இல்லையா? ம- மல்லிகைப்பூ கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நார்ல கூட மனம் வரும் இல்லையா? அதனாலதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன? சாது சங்க, சாது சங்க, லவ மாத்திர சாது சங்க. சா- தூய பக்தர்களுடைய ஒரு நிமிஷம், லெஸ் தென் செகண்ட் இல்லையா? ஸோ லவ மாத்திரன்னா மீனிங், எக்ஸாக்ட் மீனிங் மறந்து போச்சு. ஆ, ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு கூட நம்ம அவங்களோட சங்கம் வச்சுக்கிட்ட அந்த பக்தி வந்து நம்ம வந்து நம்மள மாற்றோம். ஓகேங்களா? அதனால வந்து சங்கம் வச்சுக்கணும். ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா. ஏன்னா நம்ம பக்தியில வந்து 9 படிக்கட்கள் இருக்கு. அதுக்கு வந்து தூய பக்தர்களுடைய சங்கம் வேணும்னு சொல்றாங்க. जरामरणमोक्षाय माम् आश्रित्य यतन्ति ये ते ब्रह्म तत्विदु कृत्स्नम् अध्यात्मं कर्म चाखिलम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றன. திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. சோ பக்தி செஞ்சு அவர்கிட்ட போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன ஆகுது? நம்ம எல்லாம் வந்து எந்த நிலையில இருக்காங்க அப்படி செய்யறவன்? பிரம்மன் நிலையில இருக்கிறாங்க. இந்த உலகத்துல இருந்தா கூட அவன் வந்து பிரம்ம நிலையில இருக்கிறாங்க. மற்றொரு வகையான பக்தரை பத்தி சொல்றாங்க. முதுமை, அதாவது இந்த உலகத்துல பிறந்த உடனே நமக்கு 4 வகையான துன்பங்கள் இருக்கு. என்னென்ன? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இல்லையா? முதுமை மற்றும் மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக அறிவை பெறுகின்றனர். அதாவது ஆன்மீக அறிவை ஒருத்தன் பெற்ற உடனே அவன் எந்த நிலைக்கு போறான்? பிரம்மன் நிலையை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ மாம் ஆஸ்ரிதக. ஓகேவா? அதுதான் வந்து கால்ட் அஸ் பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. கடைசி ஸ்லோகம் மாத்தாச்சு. साधिभूतादिदैवं मां साधियन्यं च ये विदुः प्रयाणकालेऽपि च मां ते विदुर्युक्तचेतसः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க? பக்தி வந்து ஆரம்பத்திலிருந்தே பண்ணணும். இல்லப்பா அப்படிலாம் நான் பண்ணல, அட்லீஸ்ட் நீ மரண சமயத்துல கூட வந்து என்ன நினைச்சேன்னா கூட போதும், நீ என்ன பண்ணலாம்? என்ன வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ அப்ப வந்து இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் எவ்வளவு அளவுக்கு கருணையானவர்ன்றத நமக்கு தெரியுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
சோ யாரெல்லாம் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானும் பௌதீக தோற்றத்தை ஆள்பவராகவும் தேவர்களை ஆள்பவராகவும் யாகங்களை ஆள்பவராகவும் அறிந்து கொள்கின்றனோ அவர்கள் கிருஷ்ண லோகத்தை அடைய முடியும். ஓகேங்களா? இவங்கெல்லாம் கண்டிப்பா எங்க போறாங்க? கிருஷ்ணர் லோகத்துக்கு போறாங்க. தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் எல்லா நோக்கங்களும் நிறைவேற்றிவிடும். இந்த உறுதியான திடமான நம்பிக்கை திருட விரதா எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. ஓகேவா? ஸோ இங்க வந்துதான் நம்ம பக்தின்றத ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து நம்மளுடைய அத்தியாயம் முடியுது. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் அவரோகணம் ஆரோகண முறையை பத்தி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது கிருஷ்ணருடைய உயர்ந்த சக்தி தாழ்ந்த சக்தி, அவர்தான் சக்திகளின் இருப்பிடமா இருக்கிறாரு. 4 விதமான மனிதர்கள் வந்து அவரை ஏத்துக்க மாட்டாங்க, 4 விதமான மனிதர்கள் ஏத்துக்கிறாங்கன்னு பார்க்குறோம். தேவர்கள் யாரை ஏன் எந்தமான மனிதர்கள் வந்து தேவர்களை வழிபடுறாங்க, அவங்களோட கதி எங்க போறாங்க, பக்தர்கள் வந்து நிலை என்னன்றதை பார்த்தோம். பக்தர் ஆகிறதுக்கு வந்து என்ன தகுதி வேணும்ன்றதை பார்த்தோம். அவங்களோட நிலைமை என்னன்றத பார்த்தோம் இல்லையா? திருட விரத எனப்படுகிறது இல்லையா? ஸோ திவ்யமான அன்பு தொண்டு நம்ம செய்யணும். அதுதான் வந்து இங்க டேக் ஹோம் மெசேஜ் இல்லையா? ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय। जय नामाचार्य हरिदास ठाकुर की जय। जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय। जय श्रीमद् भगवत गीता की जय। जय हरे कृष्ण महामंत्रा की जय। जय। All glories to assembled devotees. Hare Krishna. All हरे कृष्ण glories to हरे Guru कृष्णा। Gauranga. Hare हरे Krishna. कृष्ण। हरे Hare Gaura कृष्णा। Premanande. Hare Hare हरि Bol. हरि बोल। Hare Krishna. Um, हरे कृष्ण। माता जी,